ஹரே கிருஷ்ணா. லெவல் 2ல வந்து நம்ம இன்னைக்கு சாப்டர் 5 எடுக்க போறோம். ஜாஸ்தி இல்ல ஸ்லோகம், 29 என்னதான் இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருந்தேன். இன்னைக்கு பாதி நாளைக்கு பாதியை முடிச்சுடலாம். ஒரே நாள்ல முடிக்க முடியாது, ஏன்னா நிறைய ஸ்லைட்ஸ் நிறைய இருக்கு. ஆனா கொஞ்சம் ரிலாக்ஸிங்கா நம்ம பண்ணலாம். இப்ப மணி 5 மணி கரெக்டா நம்ம 6:30 முடிச்சு விடலாம். அப்ப நம்ம வந்து இஸ்கான் மங்களூருக்கு போயிருக்கோம். அதனால பகவானை சேவிச்சுட்டு நல்லா இதெல்லாம் நமக்கு புரிஞ்சு வரணும். மெயினா நம்ம இதெல்லாம் பகவத்கீதானத்துக்கு சாண்டிங் பண்றதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்ல பிரபுஜி அண்ட் மாதாஜி. இட் இஸ் ஒன்லி அதுல உள்ள என்ன கருத்து இருக்கு, அதுல என்ன சொல்ல வரா, ஒரு ஸ்லோகத்தையும் ஒரு இதுக்கு புத்திமதி நமக்கு சொல்றா போல இருக்கும். அது புரிஞ்சுட்டு நம்ம அதை வந்து நம்ம வாழ்க்கையிலேயே அதை நடைமுறையில கொண்டு வரணும். அது அப்படி பண்ணினோம்னாலே இட் வில் பி வெரி இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் நமக்கு. ஓகே, அதுக்கு வேண்டிக்கலாம். எல்லாரும் ஒரே ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா வந்து நம்ம அந்த மகாமந்திரம் மியூட்லயே சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்பதான் பிரேயர்ஸ் வருது. யார் ஒரு ஜஸ்ட் 1 person கேன் டேக். ஒரே ஒரு ஆள் எடுத்தா போதும். யார் கான்பிடென்டா இருக்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. யார் இதுக்கு முன்னாடி எடுக்கலையோ அவங்க எடுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சேதுலட்சுமி எடுக்குவா மாதாஜி? எடுங்க மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரும் மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. वन्दे अहं श्रीगुरुः श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं जाग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितां च। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पदे गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते। तप्त कांचना गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। படிமா மாதாஜி. வாஞ்சா கல்பதருभ्यश्च. மியூட்ல இருக்காள் மாதாஜி. சேதுலட்சுமி மாதாஜி மியூட் ஆயிட்டாள் மாதாஜி. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय ओ ब्रह्मणाहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्ताय कृष्ण प्रेमे प्रतायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरतिशे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. So much, Mataji. Thank you so much. இல்ல ஒரு வாரம் யாரோ ஒருத்தர் இமிடியேட்டா யூ ஷுட் பார்ட்டிசிபேட்னா வெயிட் பண்ணக்கூடாது. ஏன்னா தப்பு வரும், அவ்வளவுதானே தப்பு இருந்தா அப்படிதானே நம்ம படிக்கிறோம் இல்லையா? சோ யூ ஷுட் டேக் இட் அப். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப இன்னைக்கு வந்து சாப்டர் 5 முதல் பாகம் பார்க்கலாம். கர்ம யோகம். என்ன வந்து இவ்வளவு இது என்ன கர்மனா ஆக்ஷன் தெரியும், ஆனா எப்படி பகவானை நினைச்சது எப்படி நம்ம ஒரு செயலும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆக்ஷன் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கிருஷ்ணா உணர்வில் செயல். மறைக்கிறோம் கொஞ்சம். செயல், கிருஷ்ணா உணர்வில் செயல். இப்ப போன கிளாஸ்ல என்ன பார்த்து சாப்டர் 4 என்ன சம்மரி, அது ஒரு ஜஸ்ட் ஒரு இதை பிரஷ் அப் பண்ணிடலாம். கிருஷ்ணா ஆழ்நிலை பற்றிய அறிவு, அது வந்து ஸ்லோகாவும் கொடுத்துருக்கு. அது ஜஸ்ட் பார்ட் ஆஃப் ஸ்லோகா தான் கொடுத்துருக்கு. ஏவம் பரம்பரா பிராப்தம், அது வந்து எப்படி நம்ம வந்து பரம்பரையா நம்ம வந்து எப்படி படிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வருது இந்த கீதா அந்த மாதிரி. அப்புறம் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவர். யாரு? கிருஷ்ணா தான் வர்ணாசிரம இதையே உருவாக்கியிருக்காரு. ஏன்னா எல்லாருமே மிங்கிள்டா எல்லாரும் சேர்ந்து இருந்து ஒரு சொசைட்டி எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் மாத்திரம் நல்லா இருந்து இன்னொருத்தாலும் கோஆபரேட்டே பண்ணலன்னா சரியாகாது. எல்லாம் 4 பேர், 4 வர்ணாசிரமம்னா 4 பாகமா பிடிச்சு எல்லாம் ஒருத்தருக்கு ஒரு வந்து உறுதுணையா இருந்து இந்த மாதிரி சேர்ந்து இருந்தாதான் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது அப்படிதான் ஒரு சொசைட்டி வந்து முன்னுக்கு வரும்னு பகவானாயிட்டு பண்ணது. ஏ யதாமா பிரபத்தியந்தே, அது ஒரு இம்பார்ட்டன்ட் லைன் அதுல. அப்புறம் கர்ம யோகம். எகைன் கர்மா யோகம்னா பகவானை நினைச்சுட்டு அந்த கர்மா பண்றது, கர்மான ஆக்ஷன். கர்மனோ ஹியப்பி போத்தவ்யம். எஸ். அடுத்தது இது 4வது இதுன்னு பார்த்தோம்னாக்கா தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். என்ன தியாகம், எந்த ஹோமம் யாகம் என்ன பகவான் நினைச்சிருந்து எது பண்ணினாலும் அதெல்லாம் எதுக்கு வழிவகுக்கும்? பகவானை நோக்கி we are all doing with spiritual இதுல தானே இருக்கோம் இல்லையா? எனது ஆழ்நிலை அறிவோடு தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வழிவகுக்கும். So we are all, that is also a part of it. இப்ப நான் காலையில் சீக்கிரம் எந்துக்கிறேன்னு சொல்றேனே, அதெல்லாம் இதுல எழுதிருக்க மாட்டான். மங்களார்த்தி பாருங்க இதுல எழுத மாட்டேன்னா. சோ இஸ்கான்ல அந்த ஒரு ரூல் இருக்கு. ரூல்னா என்னது, காத்தால நம்ம இஸ்கான் மாத்திரம் இல்ல, நம்ம கோயில் எல்லாம் கூட 4 மணி 3 மணிக்கெல்லாம் என்னது, அது திருப்பதியா இருக்கணும், என்ன சின்ன நம்ம வீடு பக்கத்துல இருக்கிற கோயிலா இருக்கணும், அவ பண்றா. ஒன்லி they do not say வாங்க வாங்க எல்லாரும் வாங்க வாங்க சொல்றது இல்ல. இஸ்கான்ல இப்போ வீட்டுல இருக்கிறதுனால ஆன்லைன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்க சொல்றோம், அவ்வளவுதான். இஸ்கான் கோயிலுக்கு வந்து யாரும் அந்த கோயில்ல இருந்து நமக்கு ஒரு நோட்டீஸ் எல்லாம் அனுப்புறாளா, வாங்கோ இதெல்லாம் ஆர்த்தி பார்க்க, அதெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டான். ஆனா கோயில் இருந்தா காத்தால சீக்கிரமா என்னட்டு அந்த இன்னைக்கு மாதாஜி நினைச்சுன்னா விஸ்வரூப தரிசனம் இல்லையா, அது நம்ம பார்த்தா நமக்கு நல்லது. சோ நம்ம வந்து ஒரு கோயிலுக்கு போனோம்னா டெஃபினட்டா இந்த மாதிரி பிரஷ் பண்ணிட்டு உட்காந்து பண்ண மாட்டோம். கோயிலுக்கு போனோம்னா குளிச்சு அது கொஞ்சம் தூரம் போனோம், இன்னும் சீக்கிரமாவே நமக்கு போனோம். அப்ப நம்ம இப்ப ஆன்லைன் இருக்கிறதுனால சௌரியமா இருக்கு. அப்ப நம்ம சீக்கிரம் என்னன்னு அதெல்லாம் அட்டென்ட் பண்ணலாம். தட் இஸ் ஆல். இதுவும் என்னத்துக்கு வழிவகுக்கும்? ஆழ்நிலை ஞானத்துக்கு அது இதெல்லாம் வழிவகுக்கும். காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது, ஜபா பண்றது, துளசி வழிபாடு பண்றது, நெய்வேத்தியங்கள் பண்றது, இது எல்லாமே பார்ட் ஆஃப் இது டிவோஷனல் சர்வீஸ். இப்போ ஞான யஜ்ஞாக பரந்தப்பா. ஓகே, அடுத்தது 5வது என்ன பார்த்தோம்னா ஆழ்நிலை அறிவின் சுருக்கம். ஜஸ்ட் சம்மரி தான் பார்த்தோம். தத் வித்தி பிரணிபாதன். எதுக்கு படிக்கிறோமோ ஒரு நல்ல குருஜிட்ட இருந்து படிச்சு நல்ல பணிவா அந்த மாதிரி சப்ஜெக்ட படிச்சுக்கணும். இப்ப நம்ம படிக்கிற அறிவு எப்படின்னாக்கா டிரான்சென்டென்டல் நாலேஜ். அது வந்து எப்படி படிக்கணும்னா ரொம்ப ஹம்பிளா டீச்சரை கொஸ்டின் கேட்டு அவங்களுக்கு எவ்வளவுதான் தெரியும் நம்ம பார்க்கலாம். சில பேர்லாம் அந்த மாதிரி இருப்பாங்க, கேட்டு பார்க்கலாம் அப்படின்லாம் பண்ணுவாங்க. டீச்சர் எஸ்பெஷலி இஸ்கான்ல டீச்சர்ஸ் ஆர் நாட் பண்டிட். இப்போ நான் வந்து சர்வீஸ் தான் பண்றேன். நாளைக்கு இப்ப நீங்க செகண்ட் லெவல் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சர்வீஸ்க்கு வந்து எங்களுக்கு ஆளு தேவை தமிழ்ல சொல்லி கொடுக்கறதுக்கு. இப்ப எனக்கு ஏதோ ஒரு அசௌரியம் வந்துடுது எனக்கு, இல்லைன்னா தமிழ்ல சொல்லிக்கிறதுக்கு டீச்சர் இல்லை அப்படின்னாக்க நீங்க யாராவது நல்லா தமிழ்ல உங்களுக்கு தெரியுமே இல்லையா, யூ கேன் பார்ட்டிசிபேட். அதுக்கு என்ன மாதாஜி நான் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம தமிழ்ல வந்து தர்ணேஸ்வரி மாதாஜி தான் ஹெட் இல்லையா, அவங்க கிட்ட சொன்னா they will give you the slide, நீங்க சும்மா எக்ஸ்பிளைன் தான் பண்ண போறீங்க. அப்ப உங்களை யாராவது டெஸ்ட் பண்ண எப்படி இருக்கும் இல்லையா? அப்ப we are all humble. இதுதான் we are all doing service. அந்த மாதிரி எண்ணத்துல நம்ம வந்து அதான் தத்வித்தி பிரணிபாத்தேன, நம்ம வந்து ரொம்ப ஹம்பிளா யாரு சொல்லிக் கொடுக்குறாங்க. ஏன்னா கிருஷ்ணரே அப்படிதான் படிச்சிருக்காரு. கிருஷ்ணருக்கு என்ன ஏதாவது சொல்லிக் கொடுக்கறதுக்கு அவசியம் உண்டா? இல்ல. அவரே வந்து அந்த குருகுலத்துல போயிட்டு அவரு ஒரு ஸ்டூடெண்டா இருந்து அந்த சந்தீபனி ஆசிரமத்துல போயிட்டு சந்தீப்னி அவர் குருஜிட்ட இருந்து அவெல்லாம் படிச்சவாதான். சோ அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஸ்லோகத்தையே கொடுத்து. So you all can do service. என்ன இன்டைரக்டா மெசேஜ் அனுப்பினேன்னாக்கா நீங்க எல்லாரும் சரி டீச்சிங் பிடிக்கல, டீச்சிங் எல்லாம் வராது மாதாஜி அப்படின்னா டிரான்ஸ்லேஷன் பண்ணலாம். இன்னும் நிறைய இருக்கு. அப்புறம் ஒரு கிளாஸ்ல போய் இப்ப சௌமியா மாதாஜிக்கு நல்லா பாட வரும்னு இப்ப நமக்கு தெரிஞ்சாச்சு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா ஸ்லோகம்லாம் நல்லா வருதுன்னா யாருக்கு? சேதுலட்சுமி மாதாஜிக்கு இப்ப நல்லா ஸ்லோகம் வருது இல்லையா, நீங்க வந்து ஒரு கிளாஸ்ல போயிட்டு நான் காலையில டீச்சர் வரதுக்கு முன்னாடி ஸ்லோகம் சொல்றது, அப்புறம் சௌமியா மாதாஜி ஒரு பஜன் பாடுறது, இது எல்லாமே சர்வீஸ் தான். So you can take up that way.
ஒரு கிளாஸ் இவ்வளவு கிளாஸ் போயிட்டு இருக்கு, எந்த கிளாஸ்ல வேணா நீங்க போகலாம். எஸ், இப்ப இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா செக்ஷன் 1ல வந்து நிஷ்காம கர்ம யோகா. ஈஸியா இது நிஷ்காம கர்ம யோகா வேலையை துறப்பதை விட எளிதானது. வேலையை விட்டு வந்து தப்பஸ்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி உட்கார்ந்து ரொம்ப கஷ்டம். அதை விட எளிமையானது என்னது, நான் பண்றேன், எனக்கு வேண்டி பண்றேன், அந்த எண்ணம் இல்லாம அது வந்து சக்காம கர்மா. தனக்கு வேண்டி பண்ணிக்கிறதுனா சக்காம கர்மா, அதுக்கு ஆப்போசிட் என்ன நிஷ்காம. அப்படின்னா எனக்கு வேண்டி நான் பண்ணல, பகவானுக்கு வேண்டி நான் பண்றேன். என்ன செயல் பண்ணாலும் இது பகவானுக்கு தான் அர்ப்பணம், இது நான் என்ன பண்றேன்னு இதெல்லாம் பகவானுக்கு சமர்ப்பணம், அந்த மாதிரி எண்ணத்தோட பண்றதுதான் நிஷ்காம கர்ம யோகா. சோ அது வந்து ஈஸி, அந்த மாதிரி பண்ணா இட் இஸ் பெட்டர். இட் இஸ் ஈக்குவல் டு அந்த மாதிரி டிரான்சென்டென்டல் என்ன சொல்லுவாங்க, மலையில போயிட்டு உட்காந்து தபஸ் பண்றாங்களே மெடிடேஷன்ல, அதே அந்த அவ்வளவு எஃபெக்ட் இருக்குமா. அதனால இந்த மாதிரி பண்றது நம்ம டியூட்டியும் பண்ணிட்டே நம்ம வந்து பகவானை சேவிக்கலாம். அப்புறம் செக்ஷன் 2ல என்ன பார்க்க போறோம், நிஷ்காம கர்ம யோகத்தை எப்படி செய்வது, அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் பார்க்க போறோம். 3வதுல அறிவின் தளம், மூன்று செய்பவர்களை அறிவது. மூன்று டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீப்புள் ஆர் தேர். அவளை பத்தி நம்ம ஐ திங்க் இது நாளைக்கு தான் எடுக்க போறேன்னு நினைக்கிறேன். 12 ஆமா ஐ திங்க், தெரியல, பாக்குறேன். அப்புறம் 4வது என்னன்னாக்கா பரமாத்மா மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. விடுதலைனா எங்கேன்னு விடுதலை, லிபரேஷன் ஃப்ரம் திஸ் மெட்டீரியலிஸ்டிக் லைஃப். இப்ப நம்ம அந்த பௌதிக உலகத்துல கட்டுண்டு இருக்கோம் இல்லையா, அதுல இருந்து நமக்கு விடுதலை வரணும்னாக்கா பரமாத்மா நினைச்சுட்டு கவனம் செலுத்தி எல்லா வேலைகளையும் செய்வது. அப்புறம் 5வது என்ன, அஷ்டாங்க யோகத்தின் மூலம் விடுதலை. கொஞ்சம் வந்து 6வது சாப்டர் ஃபுல்லா அஷ்டாங்க யோகா தான், யோகத்தை பத்தி தான் கொடுத்துருக்கு. இந்த பிரபுஜிக்கு அதுல நாலேஜ் இருக்கு இல்லையா, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். நீங்க 6வது சாப்டர் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பிரபுஜி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க. அப்ப நம்ம பகவத்கீதை என்னோட அதான் நான் சொல்லி கொடுக்க முடியும். அப்ப அதோட கொஞ்சம் பேஸ் இப்போ வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி இந்த சாப்டர்ல கொஞ்சம் கொடுத்துருக்காங்க அஷ்டாங்க யோகத்தை பத்தி. அப்புறம் 6வது என்ன டாபிக்னா விடுதலையின் தளத்தின் அமைதி. அந்த மாதிரி ஒரு லிபரேட்டட் ஸ்டேஜ்ல எவ்வளவு நமக்கு அமைதி கிடைக்கும், பீஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம். இன்னைக்கு பாதி தான் பார்க்க போறோம், அப்புறம் வந்து பாதி நாளைக்கு பார்க்கலாம். செக்ஷன் 1 இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், 1ல இருந்து 6 வரைக்கும் என்ன பார்க்க போறோம்னா நிஷ்காம கர்ம யோகம் வேலையை துறப்பதை விட எளிதானது. அப்ப இதுல என்னன்னா பற்றின்மையுடன், தட் இஸ் டிட்டாச்ட் இல்லையா, என்னோடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அட்டாச்மெண்ட், அதுதான் எல்லாமே ப்ராப்ளம். இப்ப அட்டாச்சா இருக்கிறதுனாலதான் பந்தம் பாசம் இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் நம்ம வந்து நொந்து போயிடும். சிலப்பெல்லாம் ரொம்ப நம்ம கஷ்டம் ஆயிடுறது. ஏன்னா எப்ப அந்த அட்டாச்மெண்ட் இருக்கும் அங்க வந்து எதிர்பார்ப்பும் இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாம செய்யறோம்னா நம்ம வேலைக்கு போறோமே, வேலையில போயிட்டு நம்ம வேலை பண்றோம், அந்த வேலையில கொஞ்சம் நம்ம கவனத்தோட பண்றோம். ஐம் டாக்கிங் அபவுட் ஆபீஸ் கோயிங் பீப்புள் இல்லையா, யார் வேலைக்கு போறவங்களவங்க அப்படி உசுரோடு பண்ணிட்டு எல்லாம் நம்ம வந்து ரொம்ப நம்ம வேலை பண்றோம், அதுக்கு சம்பளம் எடுக்கிறோம், வரும், அவ்வளவுதான். we are all detached from that work இல்லையா. நாளைக்கு அவனுக்கு நம்ம வேலை பிடிக்கல, வேற ஒரு இல்ல நமக்கு வேற வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்கலாம், நம்ம இதை விட்டுட்டு அங்க போயிடுவோம். இல்ல இவன் நான் போச்சுன்னா இங்கேயும் என் முதலாளிக்கு ரொம்ப லாஸ் ஆயிடும், அந்த எனக்கு பதிலா யாரு வேலை பண்ணுவான்னு உசுறு கொடுத்து நம்ம அங்க இருப்போமா, இருக்க மாட்டோம். எப்படி டிட்டாச்சா நம்ம ஒரு வேலைக்கு போற இடத்துல நம்ம எப்படி டிட்டாச்சா இருக்கும், சம்பளத்துக்கு வேண்டி நான் வேலை செய்யறேன். அந்த மாதிரி நம்ம வந்து லைஃப்ல நம்ம வீட்லயா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் பந்தம் பாசம் எல்லாம் இருக்கணும், ஒரு லெவல் வரைக்கும் தான் இருக்கணும். பட் யூ ஷுட் பி டிட்டாச். அட்டாச்மெண்ட் காட்டணும், எல்லாத்தையும் லவ் அண்ட் அஃபெக்ஷன் காட்டணும், ஆனா மனசளவுல கொஞ்சம் டிட்டாச்சா இருக்கணும். பற்றின்மையுடன் வேலை செய்வதை விட வேலையை துறப்பது மேலானதா என்று அர்ஜுனன் மீண்டும் கேட்கிறான். அவருக்கு சந்தேகம் வந்துட்டே இருக்கு, நிறைய ஒரு சந்தேகம் 18வது சாப்டர்ல தான் முடியும். அந்த சந்தேகம் எல்லாம் போகும். இன்னைக்குதான் 18 சாப்டர் முடிச்சேன் இல்லையா குழந்தைகளுக்கு. அப்பதான் அந்த குழந்தைகளுக்கு அப்பா திரும்பி ஆத்மா ஆத்மான்னு மாத்தாச்சு சொல்லி கொடுக்கலன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டான். ஓகே, சோ அது வந்து அது வரைக்கும் அவர் கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பார். அப்ப அவருக்கு என்னன்னாக்கா ஞானம், நாலேஜ். அவர் என்ன நினைக்கிறேன்னா நாலேஜ் எப்படின்னாக்கா எல்லாத்தையும் துறந்து இது துறப்பு, தட் இஸ் ரினன்ஷியேட் பண்ணிட்டு பகவானோட தியானத்துல இருக்கிறது தான் வந்து he feels that is the only liberated stage. அப்படிதான் பண்ணணும் அப்படின்னு. அது இல்லை. கிருஷ்ணா என்ன பதிலளிக்கிறார், இரண்டும் ஒரே குறிக்கோளுக்கான வழிமுறைகள் என்ற பொருளில் இருவரும் சமம், ரெண்டுமே ஒண்ணுதான். என்னன்னாக்கா ஒரு வேலையை பண்ணாம பகவானோட தியானத்துல இருந்தாலும் பகவான் அடைஞ்சுள்ளம்னா என்னது, அந்த டிரான்சென்டென்டல் நாலேஜ் கிடைக்கும். இல்ல பகவானை நினைச்சுட்டே நம்ம டியூட்டி எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னாலும் இட் இஸ் கோயிங் டு டேக் அஸ் தேர், அதுலதான் நம்ம போய் சேர போறோம். ரெண்டு குறிக்கோளும் என்னது, ஒன்றுதான். பற்றின்மையுடன் பணிபுரிவதை எளிதாகவும் உயர்ந்ததாகவும் வலியுறுத்துகிறது பகவான். ஆனா என்ன சொல்றாருன்னா இதுதான் பற்றின்மையோட உன்னோட வந்து டே டு டே ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன்னாக்கா அதுதான் பெஸ்ட் அப்படின்னு முடிக்கிறார். அதனால நமக்கு வந்து புரிஞ்சுக்கணும். எஸ், இப்ப நான் வந்து அட்டெண்டன்ஸ் போட்டு அதே பிரகாரம் எல்லாரும் எடுக்கணும். ஓகே, நான் வந்து நம்பர் திரும்பி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து அருள்செல்வம் பிரபுஜி படிப்பார். அவங்க படிச்சு முடிச்சாச்சுன்னா தீபா செல்வம் மாதாஜி படிப்பாங்க. தீபா செல்வம் மாதாஜி
முதல்லயே அருள் செல்வம் பிரபுஜி வெளியில இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி அவர் படிக்க முடியலனாக்கா தீபா செல்வம் மாதாஜி ஆரம்பிச்சிருக்கோம். அப்புறம் தீபா மாதாஜி, அப்புறம் லதா மாதாஜி, தனலட்சுமி மாதாஜி, ஜெயப்பிரியா மாதாஜி, சேதுலட்சுமி மாதாஜி, சசிகல், சௌமியா மாதாஜி. டிராவல்ல இருக்காரு மாதாஜி. கேட்டது பிரபுஜி. ஓகே, நீங்க வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா சொல்லுங்க, அப்போ உங்களுக்கு தரேன். ஓகே, அப்புறம் சௌமியா இல்லையா எல்லாருக்கும் சொல்லுங்க. தனலட்சுமி 5:30 ஆயிடுச்சு மாதாஜி. உங்களுக்கு 5:30 போகணுமா? ஆமா மாதாஜி. எந்த கிளாஸ் போறீங்க? ஏதோ பாகவதம் என்ன சொன்னீங்க இல்லையா? இல்ல யோகா கிளாஸ் மாதாஜி. யோகா கிளாஸ் பப்பா நீங்க சரி சரி, ஓகே ஓகே மாதாஜி, ஓகே. அப்ப இந்த தனலட்சுமி மாதாஜி படிக்க மாட்டாங்க. அப்போ இருக்கிறாரு தீபா செல்வன் மாதாஜி, லதா மாதாஜி, தீபா மாதாஜி, லதா மாதாஜி, ஜெயப்பிரியா மாதாஜி, சேத்துலட்சுமி மாதாஜி, சௌமியா மாதாஜி. ஓகே, இந்த 5 பேர் தான் படிக்க போறீங்க. ஆர்டர் தானே வச்சுங்கோ, கடகடா நம்ம ஆரம்பிச்சுடலாம். ஓகே, பிரபுஜி எப்பாவது வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னாக்கா பிரபுஜி ஜாயின் பண்ணட்டும். எஸ், இப்ப யாரு சொன்னேன் ஃபர்ஸ்ட்? தீபா செல்வன் மாதாஜி. ஓகே மாதாஜி. நீங்க இந்த இதை ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே சொல்லிடுங்க. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய. ஒரு நிமிஷம். படிச்சு அப்படியே இந்த பொருள்லாம் அதுலயே போட்டீங்கன்னா நான் அப்படியே படிச்சிருவேன். நான் புக் எடுக்க முடியல. இதுல இருக்கு. இந்த எல்லாம் போட முடியாது மாதாஜி, எனக்கு டைப் பண்ண வேண்டியிருக்கு அதெல்லாம். அப்படியா? ஓகே மாதாஜி. காப்பி பேஸ்ட்லாம் ஆகாது. நான் ஹேவ் டு லிட்டரலி டைப். அப்புறம் ரொம்ப மிஸ்டேக் வருது. நான் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். படிக்கட்டுமா? இல்ல இல்ல, ஆர்டர்லயே படிக்கலாம் மாதாஜி. தீபா செல்வம் மாதாஜி படிச்சுக்கோ. ஓம் ஸ்ரீ ஸ்லோகம் மாத்திரம் படிங்க, நோ ப்ராப்ளம். ஸ்லோகம் ஓகே ஓகே மாதாஜி. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. அத அத பஞ்சமோ அத்தியாயக ஸ்நாயாக யோகக சந்நியாச யோக. சந்நியாச யோகக. இது படிக்கும் போதே நினைச்சேன் நல்ல இம்ப்ரூவ்மெண்டா படிக்கிறீங்களே சொல்றதுக்குள்ள என்ன வேற என்னவோ படிச்சிட்டீங்க. சரி, ஓகே மாதாஜி. படிங்க. இதெல்லாம் நான் போட்டதுதான் மாதாஜி. இந்த தமிழ்ல போடுறது, இங்கிலீஷ்ல எல்லாம் போட்டு அவங்க மீனிங் மாத்திரம் போடுவாங்க. சில பேர் மீனிங்கும் போட மாட்டாங்க, ஒன்லி பிக்சர் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருந்தது ஸ்லைடு. பட் நல்லா இல்லையே, படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்குன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். படிங்க. ஓகே மாதாஜி. அர்ஜுனன் உவாச்ச சந்நியாசம் சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சகம் சகை யச்ரேய ஏதோரேகம் தன்மே புரோகிதி ஸ்ரீநிச்சிதம் சுநிச்சிதம். ஸ்ரீநிச்சிதம். அர்ஜுன கேட்கிறார். அர்ஜுன வாச்சனா அர்ஜுனா கேட்கிறார். என்ன கேட்கிறார்? ஓ கிருஷ்ணா, நீ முதல்ல சொல்லு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ என்ன சொன்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூ ஆஸ்க் மீ டு ரினவுன்ஸ் ஒர்க். நீ அந்த மாதிரி வந்து வேலையெல்லாம் பண்ணாதே, நிம்மதியா. மத்தலப் இது மத்தலப்லாம் வரும், எனக்கு ஹிந்தி எல்லாம் வரும் நோடுல. இப்போ வேலையை துறப்பது என்னது, துறக்கிறதுன்னு நீ அவர் சொன்னார். அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, வேலையை துறக்கிறது அப்படின்னு நினைச்சிருக்காரு. அவர் ரினவுன்ஸ் ஒர்க் நீ சொன்னியே, துறக்கிறது சொன்னியே. அண்ட் இப்ப நீ என்ன சொல்ற, வேலை பண்ணு டிவோஷனோட, என்ன மிஸ் பகவான் நினைச்சுன்னு வேலை பண்ணி சொல்றியே. நோ யூ வில் யூ கைண்ட்லி டெல் மீ டெஃபினெட்லி விச் ஆர் இது ரெண்டுத்துல வந்து எது நல்லதுன்னு நீ தீர்மானமா ஒண்ணு சொல்லு அப்படின்னு. ஆக்சுவலி அர்ஜுனா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற. நீ வந்து வேலையை துறக்கிறது அப்படின்னு நினைக்கிறார். இவர் நினைக்கிற வேலையை துறந்து அவரோட செய்கை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த மாதிரி பகவான் சொல்லல. அப்புறம் என்ன சொல்ற, நீ வேலை பண்ணணும்னு சொல்ற, ஒன்னு நினைச்சுன்னு பண்ணணுங்கிற. நான் வேலை பண்ணணுமா இல்ல வேலை பண்ணக்கூடாது, ஏதோ ஒண்ணு வந்து நிச்சயமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறேன். எஸ், எப்படி நிறைய ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கான். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபில்அப் பண்ணேன்னா டைம் இல்லை நமக்கு, இல்லாட்டா இதெல்லாம் படிக்கலாம். என்னன்னா சாப்டர் 2ல வந்து 11 to 30 வரைக்கும் அந்த ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்கா. இது என்ன சொல்லியிருக்கு. அப்புறம் வந்து ஞானம், இது வந்து ஞானத்தை பத்தி சொல்லி கம்பேஷனேட். ஒரு ஆள் வந்து இறந்து போயிட்டாங்கன்னா என்ன ஆகும், இவ்வளவு இது வரும், பாவம் வரும் அப்படிலாம் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சொன்னாலே அதெல்லாம் நம்ம வந்து திரும்பி ரிப்பீட் பண்ணியிருக்காங்க செகண்ட் சாப்டர்ல. அப்புறம் திரும்பி இருக்கு 2.38 to 53. திரும்பி அது இப்போ ரிப்பீட் பண்ணோம்னா நம்ம வந்து இதாயிடும், டைம் வேஸ்ட் ஆயிடும். அதனால நம்ம இப்போ ரிப்பீட் பண்ணல, இன்னும் ஆல்ரெடி 1 மணிக்கு ஆகும். இது புத்தி யோகா. இது வந்து சின்ஃபுல் ரியாக்ஷன். அதே தான், நம்ம வந்து அவளையெல்லாம் கொலை பண்ண எனக்கு வந்து பாவம் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வலியுறுத்தி இருக்கு. அப்புறம் 3வது சாப்டர்லயும் கொடுத்துருக்கு. இல்ல உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நான் விடுவிடுன்னு படிச்சுன்னு போறேன். இஃப் யூ பீப்புள் ஆர் இன்ட்ரெஸ்டட் இன் அட்லீஸ்ட் லிசனிங், இல்ல கேட்டுடலாம் மாதாஜி என்னதான் இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கு மீனிங் எல்லாம் படிச்சா இன்னும் அதுலயே உட்காந்துட்டு இருக்கும். என்ன சொல்றீங்க, படிக்கணுமா, ஸ்லோகம் படிச்சு விடலாமா? I'll just keep reading first. Okay. சுக துக்கே, அதை நான் சான்ஸ்கிரிட்ல இருந்தே படிக்கிறேன். தமிழ் இங்கிலீஷ் எல்லாம் கொஞ்சம் கடுபடு. 2.38 மிஸ் பண்ணேன்னு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் போட்டேனா. ஏன்னா ஒன்லி 2.38 to 53 அது என்னதான் இருக்குன்னு எப்படி தெரியும். அப்ப இதெல்லாம் காப்பி பண்ணி போட்டு எல்லாம் பண்ணினேன்.
2.30. Yes, 1 minute. 37 सुख दुःखे समे कृत्वा लाभ अलाभौ जया जय अजयो ततो युद्धाय युज्यस्व नैवं पापम् अवाप्स्यसि एषा ते विहिता सांख्ये बुद्धिर्योगे त्विमां शृणु बुद्ध्या युक्तो यया पार्थ कर्मबन्धं प्रहास्यसि नेहा विक्रमणाशो अस्ति प्रत्यवायो न विद्यते स्वल्पम् अप्यस्य धर्मस्य त्रायते महतो भयात् व्यवसायात्मिका बुद्धिः एकेह कुरु नन्दन बहुशाखा ह्यनन्ताश्च बुद्धयो अव्यवसायिनां यामिमां पुष्पितां वाचं प्रवदन्त्य विपश्चितः वेदवादरता पार्थ नान्यदस्तीति वादिनः कामात्मानः स्वर्गपराः जन्म कर्म फलप्रदां क्रिया विशेष बहुलां भोगैश्वर्य गतिं प्रति भोगैश्वर्य प्रसक्तानां तयापहृत चेतसां व्यवसायात्मिका बुद्धिः समादो न विधीयते त्रैगुण्य विषया वेदाः निस्त्रैगुण्यो भव अर्जुन निर्द्वन्द्वो नित्यसत्त्वस्थो निर्योगक्षेम आत्मवान् यावान् अर्थ उदपाने सर्वतः सम्प्लुतोदके तावान् सर्वेषु वेदेषु ब्राह्मणस्य विजानतः कर्मण्येवाधिकारस्थे मा फलेषु कदाचन मा कर्मफलहेतुर्भूः मा ते संगोस्व अकर्मणि योगस्थ कुरु कर्माणि संगस्त्यक्त्वा धनञ्जय सिद्ध्यो 53 वरके सिद्ध्यो समो भूत्वा समत्वं योग उच्यते दूरेण ह्यवरं कर्म बुद्धिर्योगद्धनञ्जय बुद्धौ शरणम् अन्विच्छ कृपण फलहेतवः बुद्धियुक्तो जहातीह उभे सुकृत दुष्कृते तस्माद्योगाय युज्यस्व योगकर्मसु कौशलं कर्मजं बुद्धियुक्ता हि फलं त्यक्त्वा मनीषिणः जन्मबन्ध विनिर्मुक्ताः पदं गच्छन्त्यनामयन् यदा ते मोहकलिलं बुद्धिर्व्यतितरिष्यति तदा गन्तासि निर्वेदं श्रोतव्यस्य श्रुतस्य च लास्ट श्रुति विप्रतिपन्ना ते यदा स्थास्यति निश्चला समाधावचला बुद्धिर तदा योगम अवाप्स्यसि இது வந்து இந்த என்ன சென்ஃபுல் ரியாக்ஷன்னா புத்தி யோகா ஓகே இதுக்கு முன்னாடி என்ன இருந்தது இது இருந்தது இதை விட்டுட்டேன் இதையும் படிச்சு விடுறேன் 2.11 எதுவுமே படிக்கிறது நல்லதா நீங்க ஜஸ்ட் கண்ணை அப்படி நீங்க பாக்குறீங்களா கேக்குறீங்களா என்ன தெரியாது எனக்கு எல்லாம் மியூட்ல இருக்கீங்க ஆனா நான் வந்து ஐ டோன்ட் வாண்ட் டு ஸ்கிப் எனி ஆஃப் த ஸ்லைடு அப்புறம் ஸ்லைடு ஸ்கிப் பண்ணி போனா அது ஒரு இது இல்ல இல்லையா பாவம் பண்றப்பல எனக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு சரி கேட்டு இருக்கோம் மாதாஜி ओके இது வந்து ஸ்ரீ பகவான் உவாச்ச அசோச்யான் அன்வசோச்சஸ்த்வம் பிரஜ்ஞாவாதாம் ச பாஷசே கதாசூன் அகதாசூம்ஷ நானுஷோச்சந்தி பண்டிதாः நத்வே பாஹம் ஜாது நாசம் நத்வம் நேமே ஜனாதிபாः நச்சைவ ந பவிஷ்யாமः சர்வே வயம் அத்தः பரம் देहिनोऽस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहान्तर प्राप्तिर्धीरस्तत्र न मुह्यति मात्रा स्पर्शास्तु कौन्तेय शीतोष्ण सुख दुःखदाः आगमापायिनो अनित्याः तां स्थितिक्षस्व भारत यं हि न व्यतयन्ति ते पुरुषं पुरुषर्षभ समदुःखसुखं धीरं सो अमृतत्वाय कल्पते नासतो विद्यते भावः न भावो विद्यते सतः उभयोरपि दृष्टोऽन्तः तन्योस्तत्त्वदर्शिभिः अविनाशि तु तद्विद्धि येन सर्वमिदं ततं विनाशम् अव्ययस्यास्य न कश्चित् कर्तुमर्हति अन्तवन्त इमे देहा नित्यस्तोक्ता शरीरिणः अनाशिनो अप्रमेयस्य तस्मादुध्यस्व भारत य एनं वेति हन्तारं यश्चैनं मन्यते हतम् उभौ तौ न विजानीतः नायं हन्ति न हन्यते न जायते न जायते म्रियते वा कदाचिन् नायं भूत्वा भविता वा न भूयः
अजो नित्यः शाश्वतो अयं पुराणः न हन्यते हन्यमाने शरीरे वासांसि जीर्णानि यथा विहाय नवानि गृह्णाति नरोपराणि तथा शरीराणि विहाय जीर्णानि अन्यानि संयाति नवानि देहि नैनं छिन्दन्ति शस्त्राणि नैनं दहति पावकः न चैनं क्लेदयन्त्यापः न शोषयति मारुतः अच्छेद्योऽयमदा अदो अच्छेद्योऽयम् अदाह्योऽयम् अक्लेशो द्योषशोष्य एव च नित्य सर्वगतस्थाणुर् अचलोऽयं सनातनः अव्यक्तो अयं चिन्त्यो अयं विकार्योऽयम् उच्यते तस्मादेवं विदित्वैनं नानुशोचितुम् अर्हसि अथ चैनं नित्यजातं नित्यं वा मन्यसे मृतं तथापि त्वं महाबाहो नैवं शोचितुम् अर्हसि जातस्य हि ध्रुवो मृत्योर्ध्रुवं जन्म मृतस्य च तस्माद् अपरिहार्ये अर्थे न त्वं शोचितुम् अर्हसि अव्यक्तादीनि भूतानि व्यक्तमध्यानि भारत अव्यक्तानिधनान्येव तत्र का परिदेवना आश्चर्यवत् पश्यति कश्चिदेन आश्चर्यवद्दति तथैव चान्यः आश्चर्यवच्चैनमन्यः शृणोति श्रुत्वाप्येनं वेद न चैव कश्चित् देहि नित्यमवध्योऽयं देहे सर्वस्य भारत तस्मात् सर्वाणि भूतानि न त्वं शोचितुम् अर्हसि இதுல என்ன இருக்கும் நம்ம ஆல்ரெடி செகண்ட் சாப்டர் பார்த்தாச்சு பட் ஐ ஜஸ்ட் வாண்டட் டு இதை ஸ்கிப் பண்ணாமல ஒரு ஃபீல் வந்துருக்கு எனக்கு அப்புறமா இன்னும் தப்பு பண்றோமோ அப்படின்னு ஒரு நமக்கே அந்த ஒரு கில்ட்டி வந்துடும் கில்ட் ஃபீலிங் அப்ப இது வந்து கம்பேஷன் அடுத்தது வந்து சின்ஃபுல் ரியாக்ஷன் இது வந்து ஞானம் இதெல்லாமே ஞான யோகா தான் வந்து ரொம்ப இறக்க குணத்துல இருக்கிறது அந்த இதெல்லாம் இதுல போட்டுருக்கு அடுத்தது வந்து சின்ஃபுல் நம்ம பண்றது செய்கை வந்து தப்பு காரியம் அதனால பாவம் வரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஸ்லோகத்துல எல்லாமே கவர் பண்ணிருக்காங்க ஓகே அடுத்தது 3.70 இது நீங்க என்ன ஒண்ணுதானே இருக்கு ஒன்னு 4th சாப்டர் வரைக்கும் இருக்கு யாரோ ஒருத்தர் வந்து படிக்கலாம் ஜெயப்பிரியா மாதாஜி படிக்கிறாள் ஃபர்ஸ்ட் யாரு சொன்னேன்னா வந்து தீபா செல்வன் மாதாஜிக்கு அப்புறம் யாரு வருது நான் தான் வரேன் மாதாஜி நீங்க தானா படிங்க யார் படிக்க முடியும் இல்லையா எதுன்னு சொல்லுங்க சொல்றேன் 3.17 போட்டிருக்கேனே 3.17 இதெல்லாம் நம்ம வந்து பழசு ஜஸ்ட் ரீகேப் மாதிரி பார்த்துட்டு போறோம் போட்டிருக்கடா யஸ்த்வாத்மரதிர் ஏவ ஸ்யாத் ஆத்மத்ருப்தஸ்ய மாணவக ஆத்மன் ஏவ சந்துஷ்டஸ் தஸ்ய காரியம் ந வித்யதே அப்ப இதெல்லாம் நம்ம ஜஸ்ட் ஒரு பிரஷ் அப் தான் பண்ண போறோம் ஓகே மீனிங் எல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை ஆல்ரெடி 3rd சாப்டர் பார்த்தாச்சு அப்புறம் இதுலயே உட்கார்ந்துட்டு இருப்போம் அடுத்தது யாரு மாதாஜி லதா கிருதேனார்த்தோ நாக்ருத்தேன கஷ்டன எடுக்கட்டும் மாதாஜி நெக்ஸ்ட் யாரு உங்களுக்கு அப்புறம் யாரு சொன்னேன் ஓகே ஓகே டைம் போறதே ஒரு நிமிஷம் நான் தான் பார்க்கணுமா ஹரே கிருஷ்ணா லதா மாதாஜிக்கு அப்புறம் யாரு நான் படிக்கலாம் மாதாஜி படிக்கும் உங்க பேர் தான் சொன்னேன்னா லதா மாதாஜிக்கு அப்புறம் இல்ல தனலட்சுமின்னு சொன்னீங்க அவங்க அந்த மாதாஜிக்கு அப்புறம் அப்புறம் நான் இவங்களுக்கு அடுத்தது இல்ல இவங்களுக்கு அடுத்தது தனலட்சுமி மாதாஜிக்கு அப்புறம் நீங்க தானே படிங்க ஆமா நைவ தஷ்ய கிருதேனார்த்தோ நாக்ருதேனஹ நாசாஸ்ய சர்வபூதேஷு கர்ஷித் அர்த்த வியாபக்ஷ்யஹ வந்துட்டோம் படிச்சுட்டே இருந்தா வரும் அதனாலதான் நான் உங்களுக்கு படிக்க சொல்றேன் எல்லாரையுமே படிக்கணும்னு சொல்றேன் அடுத்தது யார் மாதாஜி ஜெயப்பிரியா மாதாஜிக்கு அப்புறம் மாதாஜி சேத்துலட்சுமி மாதாஜி படிங்க ஒண்ணு நான் படிச்சிடறேன் மாதாஜி படிக்கிறாளா தனலட்சுமி மாதாஜி இன்னும் போல ஒண்ணு படிச்சிடறேன் மாதாஜி படிங்க श्रेयान्त्रव्यमायात् यज्ञात् ज्ञानयज्ञाः परन्तप सर्वं कर्माखिलं पार्थ ज्ञाने परिश्रमाप्यते நல்லா படிக்கிறான் மாதாஜி हरे कृष्ण माताजी हरे कृष्ण 4.40 माताजी கேக்கலையே अज्ञानसम्भूतं हृत्सतं ज्ञानासिनात्मान् मनः सिद्वैनं संशयं योगम् अधिष्ठोदिष्ट भारत
ஆதிஷ்டோதிஷ்ட பாரத. இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போல, ஏன்னா ஆல்ரெடி நம்ம முடிச்சுட்டோம் அதெல்லாம். ஓகே, இப்ப வந்து என்ன படுத்தோம்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பார்த்தோம். எஸ், சாப்டர் 2 ஞான யோகா பார்த்தோம். அந்த ஞான யோகத்துல அந்த இவ்வளவு ஸ்லோகம் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? அது வந்து ஒர்க் த்ரூ வேலை பண்ணுங்க, ஆனா புத்தியை யூஸ் பண்ணிட்டு பண்ணணும். ஏன்னா சும்மா அப்படி வேலை பண்ணக்கூடாது. புத்தியில என்ன சொல்லியிருக்கு? பகவான் மென்ஷன் பண்ணணும். அந்த மாதிரி நமக்கு இப்போ சொல்லி கொடுத்துருக்கா. என்னது நாலேஜ் அந்த மாதிரி இருக்கு. சோ அது வந்து அப்படி பண்ணும். இப்போ அர்ஜுனா பிகேம் கன்ஃபியூஸ். அவன் என்ன கன்ஃபியூஸ் ஆயிட்டான்? ஞானா அவருக்கு என்ன நினைக்கிற? நாலேஜ்னா அவர் நினைக்கிற ஞானம் பெறதுன்னா அப்படியே மலைக்கு போயில உட்காந்து நல்லா இது தியானத்துல உட்காரணும் அப்படி நினைக்கிறாரு. ஒரே ஒரு நிமிஷம் இருந்து நான் நிறைய பேர் கால் பண்ணிருக்கேன். ஹரே கிருஷ்ணன். கிளாஸ் நடந்துட்டு இருக்கு மாதாஜி. நான் அப்புறம் கிளாஸ் முடிஞ்ச அப்புறம் ஓகே ஓகே மாதாஜி. இது 6:30 மணி வரைக்கும் இருக்கும். 6:30 மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் நானே கால் பண்றேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஞானா இப்போ ரினன்சியேஷன். அவர் அப்படி நினைக்கிறார். அர்ஜுனாக்கு கன்ஃபியூஷன். ஏன்னா அவர் புரிஞ்சுக்கிற லெவல் கொஞ்சம் கம்மியா இருக்கு இல்லையா? அவர் ஒன்றும் தெரியாது. அதனால அவர் புரிஞ்சுக்கிறார். ஞானம் அப்படின்னா ரினன்சியேஷன் அப்படின்னு நினைக்கிறார். அவர் புத்தி யோகா. புத்தி யோகானா என்னது? நிஷ்காம கர்மா. பகவானை நினைச்சிட்டு எல்லா வேலையும் பண்றது அந்த மாதிரி நினைக்கிறார். அதுல இருந்து எதில் நம்ம படிக்கிறோம்? சாப்டர் 3க்கு வந்துட்டு ஸோ ஃபைனலி அவர் கன்ஃபியூஸ் ஆயிட்டு நான் என்ன பண்ணட்டும், ஐ எம் கன்ஃபியூஸ்டு அப்போ சொல்றேன். நம்மளே இன்னும் அந்த லெவல்ல தான் இருக்கும். என்னதான் பண்ணணும், ஒரே கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல தான் இருக்கும். நம்ம ஹர்ட் அபவுட் கர்மா த்ரூ ஞானம் அப்படின்னா என்னது? நான் கேட்டிருக்கேன். ஞானம் வந்து கர்மா, நம்ம வேலை செய்யறது நமக்கு வந்து ஞானம் பெறலாம் அப்படின்னு. ஆக்ஷன் இன் இன்ஆக்ஷன். நம்ம அந்த ஸ்லோகம் பார்த்தோம். நம்ம ஒரு ட்ரிக்கி இது இருக்கும். அது போல நிறைய வரும். 3-4 இருக்கு பகவத்கீதா ஃபுல். இதுல வேலை செய்யணுமா, ஆனா எந்த மாதிரி வேலை செய்யணும்? அதுல வந்து இது வராது, பலன் வராது. நல்லதும் என்னது புண்ணிய பலனும் வராது, கெட்ட பலனும் வராது. அப்ப பாவம் வராது. அப்ப அது அந்த மாதிரி ஆக்ஷன் என்ன? ஆக்ஷன் இன்ஆக்ஷன். அதுக்கு பேரு இன்ஆக்ஷன். அப்படின்னா பகவான் மென்ஷன் பண்றது. அப்ப நமக்கு அதுல புண்ணியமும் வராது. நல்ல காரியம் பண்ணாலும் புண்ணியம் வராது, கெட்ட காரியம் பண்ணாலும் வந்து டெஃபினட்டா பகவான் மென்ஷன் பண்ணும்போது கெட்ட காரியம் பண்ண மாட்டோம். ஆனா அது இட் பிகம்ஸ் ஆஸ் நல்லிஃபைட் ஆயிடும். நம்ம எந்த காரியம் பண்ணாலும் அது தட் வில் பி ட்ரீட்டட் as inaction. ஏன்னா பகவான் மென்ஷன் பண்றோம். அப்படி இன்ஆக்ஷன்ல ஆக்ஷன். பகவான் மென்ஷன் பண்றது நம்ம ஆக்ஷனும் பண்ணலாம். ஆனா அது ஆக்ஷன் சொல்லிட்டு அதுல வந்து இது வராது, பிரதிபலன் என்ன சொல்லுவா, அதுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வராது. சோ இது வந்து அவர் கேட்டிருக்காரு. இந்த ஞானத்தினால இது வந்து புரிஞ்சுருக்காரு. அதை கேட்டிருக்காரு. இது அதுல என்ன சந்தேகம் வருது அவருக்கு? கன்க்ளூஷன் குளோரிஃபைங் டிரான்சென்டென்டல் நாலேஜ். அப்ப இதனாலதான் பகவான் நினைச்சு எந்த காரியம் பண்ணாலும் நிஷ்காம கர்ம யோகா சொல்லிட்டு அவருக்கு ஃபைனலி புரிஞ்சு போயிடுறது. அதுக்கப்புறம் என்ன வருது? ஸ்டாண்ட் அண்ட் ஃபைட். ஃபைனலி என்ன நினைச்சுட்டு நீ எல்லா காரியம் பண்ண. இப்போதைக்கு என்ன உனக்கு என்ன காரியம் சொல்லியிருக்கேன்? நில்லு, ஏந்திரு, உத்திஷ்டனா ஏந்திரு, ஃபைட். நீ வந்து ஏந்திரு, சண்டை போடு. இது வந்து நான் உனக்கு சொல்றேன், நீ பண்ணு. அப்ப என்ன நினைச்சுன்னு பண்ணு. அதுல நல்லதா கெட்டதா அதெல்லாம் நீ ஒன்னும் எதிர்பார்க்காம நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கும். இது வரைக்கும் படிச்சதுல இதுதான் இருக்கு. நம்ம வந்து எப்பவுமே அந்த பேசிக் படிக்க ஒரு ப்ரெஷப் பண்ணிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து இது என்னது கன்செப்ட் நல்லா புரிய விடும் நமக்கு. ஓகே, அம்மா பகவானே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். हरे कृष्णा. हेलो, मेरे को आधा घंटे के बाद नहीं 1-1.5 घंटे के बाद कॉल करेंगे. अभी क्लास में हूँ. ओके ओके, சாரி. ஏன்னா நிறைய இப்போ அடுத்து இப்போ அந்த பேட்ச் முடியறது இல்லையா? இப்போ 18 டேஸோட அவளுக்கு எல்லாம் கால் பண்ணிருக்கேன். நிறைய பேருக்கு மெசேஜ் அனுப்பியிருக்கேன். ஃபுல் டே கால் வந்துட்டே இருக்கும். எனக்கு யார் பண்றாங்க தெரியும். அவங்களே நம்பர் தான் வரும். எல்லாரோட பேர்ல நம்ம சேவ் பண்ணல இல்லையா? அவங்க எல்லாம் L2 ஜாயின் பண்றீங்களா அதெல்லாம் கேட்கறதுக்கு தான் அந்த அட்மின் ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, அத்தியாயம் 5ல் என்னன்னு படிக்க போறோம்னா கர்ம யோகம், ஆனா கிருஷ்ண உணர்வின் செயல்பாடு. அப்ப அனைத்து உயிரினங்களும் தொடர்ந்து எதிர்காலத்திற்கான திட்டங்களை உருவாக்குகின்றன. டெஃபினெட்லி நம்ம இன்னைக்கு இருக்கோம்னா நம்ம இன்னைக்கு சாப்பிடறோம், தூங்குறோம், அப்படி இருப்போமா? கொஞ்சம் நம்ம நாளைக்கு நம்ம என்ன பண்ண போறோம், நமக்கு ஃபியூச்சர்ல நமக்கு என்ன இருக்கு, இந்த மாதிரி தினமும் சாப்பிட்டு தூங்குறது ஒரு அனிமல் அந்த மாதிரிதான் இருக்கு. கொஞ்சம் ஒரு மாதிரி எலிவேட்டட் ஸ்டேஜ்ல, எலிவேட்டட் இல்ல, கொஞ்சம் ஒரு உணர்தல் இருந்ததுன்னா அந்த மாதிரி நமக்கு தோணும். இந்த மாதிரி தினமும் சாப்பிட்டு தூங்குறோம்னாக்க இது இவாளும் தான் பண்றா, ஏன் அனிமல்ஸும் பண்றது. நம்ம அதை தவிர என்ன, நம்ம அடுத்தது அந்த நிலைமைக்கு எப்படி போறது, அதனால என்னெல்லாம் நம்ம பண்ணணும்னு சொல்லி நம்ம அந்த இது திட்டம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். we are planning accordingly. சோ எண்ணங்கள் நம்ம வந்து அது ஃபர்ஸ்ட் என்ன வருது, எண்ணங்களா வருது. இங்கிலீஷ்லயும் வருது.
ஓகே, ஃபர்ஸ்ட் முதல்ல அந்த தாட் வருது நமக்கு. சோ எண்ணங்கள் என்ன ஆகுது? அப்ப அது வந்து செயல்பாடுகள்ல செயல்களில் வெளிப்படுகின்றன. யூ ஆர் திங்கிங் ஆஃப் தட். அப்புறம் வந்து நம்ம வந்து அது வந்து ஆக்ஷன்ல வந்து அதை டிரான்ஸ்ஃபார்ம் பண்றோம். நான் அதை நினைச்சேன், நான் பகவத்கீதை பண்ணணும்னு நினைச்சிருக்கேன். இல்ல இப்ப நீங்க சொன்னா போல 2 மாதாஜி சொன்னா போல, இது வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கலாம், ஆனா இனிமே பண்ண போறேன் மாதாஜி. அவங்களே சொன்னாங்க, நான் பண்ணனு கூட சொல்ல, அவங்க வாயிலே அந்த இல்ல மாதாஜி இனிமேல இருந்து நாங்க பண்ண போறோம் அப்படின்னு. அப்போ என்னது ஃபர்ஸ்ட் தாட் வந்தாச்சு பண்ணணும் அப்படின்னு. பண்ண போறேன் என்னது. அப்ப செயல்பாடு இப்ப எப்படி செயல்பாடு வரும்? இன்னைக்கே வேணா நீங்க பண்ணலாம், இல்ல நாளைக்கு ஏகாதசியா இருக்கே அப்படின்னு நினைச்சு நீங்க நாளைக்கே ஆரம்பிக்கலாம். சோ அது வந்து செயல்களா மாறும். மீண்டும் மீண்டும் செயல்கள் எப்பவும் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆயிடும்? பழக்கம் உருவாக்குகின்றன. அப்போ உங்களுக்கு பழக்கமே ஆயிடும். காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிற பழக்கம், அந்த டைம்ல சும்மா உட்காந்து மாட்டேன், நான் சும்மா உட்கார்ந்து இருக்கேன், மாலை வச்சு ஜபம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு பழக்கம் வந்துடும். அப்புறம் பழக்க வழக்கங்கள் நம்ம குணத்தை உருவாக்குகின்றன. அதனால நம்ம குணங்கள் ஃபார்ம் ஆயிடுது. இது எந்த தாட் வேணா இருக்கலாம்னா, நான் இப்ப நல்லதை பத்தி சொல்றேன். கெட்ட பழக்கங்களும் இந்த மாதிரிதான் ஃபார்ம் ஆகுது. ஃபர்ஸ்ட் தாட் வரும், அது ஆக்ஷன்ல போடுவோம். அந்த ஆக்ஷன் பண்ணி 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 பழக்கம் ஆகும். பழக்கம் அந்த மாதிரி பழக்கம் ஆன அப்புறம் என்ன ஆயிடும்னா அது குணமாவே மாறிடும். நம்மளோட அந்த குணம் ஆயிடும். அப்புறம் அந்த குணம் நமது விதியை தீர்மானிக்கிறது. சோ அந்த மாதிரி நம்ம குணம் ஃபார்ம் ஆயிடுதுன்னா அது வந்து தட் வில் டிசைட் நம்ம எந்த பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படின்னு. சோ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் we are in spiritual line. அதுல என்னெல்லாம் சொல்லியிருக்காளோ, என்னெல்லாம் கிளாஸ் அட்டென்ட் பண்ண சொல்றாளோ, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணி வந்து அட்டென்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்குன்னு நிறைய பிலாசபியோட எல்லாம் இருக்கு. அந்த பாபாஜி இருக்காங்க, இந்த நிறைய இருக்காங்க. யாரும் தப்பு இல்லை, எல்லாரும் கரெக்ட் தான் அவங்க. ஆனா அவாவா ஒரு பிலாசபில கொண்டு போறாங்க. நம்ம ஒரு பிலாசபி பிடிச்சோம்னா அதுல நம்ம முன்னுக்கு போலாமே. ஆனா இலக்கு என்னது? எல்லாம் பகவான் அடையறதுக்கு தான். எல்லாரோட அதேதான். நீ இது போனா அந்த கிருஷ்ணா தப்புன்னு யாரும் ஏதாவது ஒருத்தர் சொல்லுவாளா? இல்ல இல்ல, அது கிருஷ்ணாலாம் அம்பது, கிருஷ்ணாலாம் ஒண்ணும் கிடையாது, வேற ஏதோ ஒரு பகவான் தான் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது இல்லையா? அது யாரும் சொல்லவே மாட்டாங்க. கிருஷ்ணா இஸ் காட். நம்ம அதை நினைச்சிருந்தோம். ஆனா அவரோட பாதை டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா இஸ்கான்ல என்ன சொல்றாங்கன்னாக்கா, நம்ம வந்து ரைட் ஃப்ரம் டே 1 நம்ம பக்தி பாதையில இருக்கோம். பக்தி பாதையில என்னன்னாக்கா, அந்த ஒரு ஞானம் பெறத்துக்கு அவ வந்து மலைக்கு மேல போயிட்டு அந்த மெடிடேஷன் பண்றாளே, அவ எல்லாத்தையும் துறந்து அப்படி போய் உட்கார்ந்து சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, ஆகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து பண்றா. அந்த லெவலுக்கு நம்ம வந்து இப்ப வீட்டுல உட்காந்து ஜபம் பண்ணா அந்த எஃபெக்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. சோ வை நாட் வி டு இட்? வேற எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஜபம் நிறைய பண்ண ஆரம்பிச்சிடலாம் நம்ம. சோ அந்த எஃபெக்ட் நமக்கு ஆஸ் குட் அஸ். ஆனா அவெல்லாம் இல்ல துறந்து அது பண்றாங்க. நமக்கு துறக்கவே வேண்டாம். சாப்பிடணுமா நல்லா சாப்பிடலாம். எப்படி? பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுங்க அப்படின்னோட சாப்பிடுங்க. அப்புறம் எல்லாம் போட்டுக்கிறதுக்கு ஆசை இருக்காது. தாராளமா போட்டுக்கலாம். பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டேன்னா சும்மா வச்சு நமஸ்காரம் பண்ணிட்டு எடுத்து போட்டுக்கலாமே. தீபாவளிக்கு அதானே பண்றோம் இல்லையா? இந்த தீபாவளி அதானே பண்ணோம். பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அப்புறம் நம்ம போட்டணும் இல்லையா? அந்த மாதிரி எது பண்ணினாலும் எது வெளியில போறோமா நமஸ்காரம் பண்ணிட்டு போகலாம். எந்த எக்ஸாம் எழுதுறோமா அவரை நினைச்சிட்டு இப்படி ஒரு கும்பிடு, மனசார கும்பிடு போட்டு கூடி எழுத ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி எப்பவும் பகவான் நினைச்சுட்டு பண்றோம். ஓகே, சோ இது என்ன சொல்றேன்னா இதேதான். நல்லதை நினைச்சு நம்ம பண்ணும்போது அது வந்து நம்ம விதியை தீர்மானிக்கிறது. எப்படி சரியான திசையில் நடவடிக்கை எடுப்பது என்பது 5வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. உலகியல் சிக்கல்களில் நம்ம இது மெட்டீரியல் வேர்ல்ட்ல ரொம்ப சிக்கல்கள் இருக்கு. இட் டசன்ட் கிவ் நிறைய மிசரிஸ். ஏதோ நல்லதே நினைப்போம், ஆனா அது வந்து எண்ட்ல ஒரு மாதிரி ஒரு துக்கத்துலதான் அது கொண்டு விடும். அப்ப இந்த ஆன்மீகத்துலதான் அந்த ஒரு சுகம் இருக்கே தவிர மெட்டீரியலி நம்ம நினைக்கிறோம் நல்லா சுகமா அப்படி இப்படின்னு எல்லாம். ஒரு கல்யாணமே எல்லாம் பிக்ஸ் பண்ணிருக்கோம், கல்யாணம் மதியம் இதெல்லாம் போயிட்டு வருவோம், எல்லாம் கரெக்ட். ஆனா அது ஏதோ குத்தம் குறை இருக்கும். சம்திங் which will make us feel bad. அந்த மாதிரி இருக்கும். அப்ப என்னதான் மெட்டீரியல் வேர்ல்ட்ல நல்லது, ஒரு குழந்தை பிறந்தா கூட நல்லதுதான். ஆனாலும் இன்னும் ஒரு அடுத்தது ஒரு துக்கத்துக்கு வந்து வழிவகுக்கிறது. பட் ஆன்மீகம் இதுல அப்படி இல்லை. நம்ம வந்து we are always on a bliss. அப்ப உலகியல் சிக்கல்களில் மேலும் சிக்கலுக்கு வழிவகுக்கும் படிகள் உள்ளன. ஒண்ணு மாத்தி அது வந்து சிக்கல்ல போயிட்டே இருக்கும். 15 சாப்டர் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கா அது என்னது அப்படின்னு. அப்புறம் விடுதலை, சுதந்திரம் மற்றும் அமைதியின் வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் படிகள் உள்ளன. இதுல லிபரேஷன், there are steps leading to life of liberation, freedom and tranquility and இது பீஸ். இதுல நம்ம கிருஷ்ணா உணர்வுல உள்ளது அதுல. ஆனா உலகியல் வாழ்க்கையில அந்த மாதிரி பௌதிக உலகத்துல அந்த மாதிரி இதை கிடையாது. இட் will take you to இன்னும் மிஸ்ரினா ஒரு இது எதிர்பார்ப்பு, அதனால ஒரு துக்கம், அது ஃபுல்ஃபில் ஆகாது. அந்த மாதிரி லெவலுக்கு போயிட்டு எண்ணங்கள். அது ஓகே, நான் வந்து ஆக்சுவலி ஐ ஷுட் ஸ்டாப் திஸ். இது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எஸ், இப்படியே காட்டிடுறோம். ஸ்லைட் ஷோல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஓகே, முதல்ல இதுதான் இப்ப பார்த்தோமே எண்ணங்கள். முதல்ல நமக்கு என்ன வருது? நம்ம எண்ணங்கள் ஃபர்ஸ்ட் தாட் வந்து ரெடி ஆயிடுறது. அதுக்கப்புறம் அது வந்து செயல்கள்ல போடுறோம். செயல்களால அது பண்ண பழக்கமாயிடுறது. அந்த மாதிரி பழக்கம் ஆயிடுச்சுனாக்க அது வந்து நம்ம கேரக்டராவே மாறிடும்.
இப்ப அப்படிதான் ஆயிடுது. யார் எடுத்தாலும் இப்ப போன்ல ஹரே கிருஷ்ணா தான். வீட்டுல யாராவது போன் பண்ணாலும் அவங்களுக்கு கூட ஹரே கிருஷ்ணா. அவங்க அம்மா அப்படி பசங்களே சொல்லுவாங்க, அம்மா என்ன நீ எங்களுக்கு எல்லாம் ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லுவோம் ஹலோங்கிறதே மறந்து போயிடுது இப்போ. அந்த மாதிரி நம்ம வந்து பழக்கம் ஆயிட்டு நம்மளே அந்த கேரக்டராவே ஃபார்ம் ஆயிடும். அப்புறம் திஸ் வில் டேக் டு அவர் டெஸ்டினி. நம்ம டெஸ்டினி என்னது, விதி. நம்ம நல்லது பண்ணோம்னா நல்லது கொண்டு போய் சேர்த்தோம். அது மாதிரி கொடுத்துருக்கோம். எஸ், அர்ஜுனாஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அவர் என்ன தப்பா புரிஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்ததே தான். இப்ப படிச்சோம் இல்லையா எல்லா ஸ்லோகம், அதே தான் கொடுத்துருக்க. ஜஸ்ட் நட்ஷெல்ல கொடுத்துருக்கு. வறண்ட மன உகங்களை விட பக்தி சேவை சிறந்தது. 2வது அத்தியாயத்தில் இப்ப நான் படிச்சேன் 11ல இருந்து 30 என்ன சொல்லியிருக்கு, கிருஷ்ணரால் விவரிக்கப்பட்ட ஆன்மா பற்றிய அறிவு. கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்கார் ஆன்மானா என்னது, அதெல்லாம் விவரித்திருக்கார். அது பத்தி உள்ள அறிவு. அப்புறம் 31ல இருந்து 37 பரிந்துரைக்கப்பட்ட கடமை விளக்கப்பட்டது. எப்படி எல்லாம் நம்ம வந்து இருக்கலாம் அப்படிங்கிறது. இதெல்லாம் செகண்ட் சாப்டர்ல. 42ல இருந்து 45 வரைக்கும் பலனளிக்கும் செயல்களால் ஆன்மாவின் சிக்கலை பற்றி. அப்புறம் 46ல இருந்து 53 வசனம் பக்தி தொண்டினால் விலகும் செயல்முறையை விளக்குகிறது. இப்ப நம்ம இவ்வளவு படிச்சோமே, அதோட ஜஸ்ட் நட்ஷெல்ல மீனிங் நம்ம இவ்வளவு சான்ஸ்கிரிட்ல படிச்சோம், ஸ்லோகமா படிச்சோம். இப்ப அதோட வந்து என்னதான் அதுல இருக்கு அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை இதெல்லாம் கொடுத்துருக்கு. 3வது அத்தியாயத்துல போய் என்ன படிச்சோம், 17, 18ல என்ன படிச்சோம்னா, அறிவில் ஒருவருக்கு எந்த கடமையும் இல்லை என்பதை விளக்குகிறது. 4வது அத்தியாயத்தில் அனைத்து வகையான தியாக வேலைகளும் அறிவில் முடிவடைகின்றன என்பதை உரை 33 விளக்குகிறது. 4வது அத்தியாயத்தின் கடைசி 42வது வசனத்தில் கிருஷ்ணன் மீண்டும் அர்ஜுனனிடம் எழுந்து போரிட சொல்கிறார். இதனால் அர்ஜுனனை குழப்பி துறந்து அல்லது வேலை செய். என்ன குழப்பம், துறக்கிறதுனா எல்லாமே துறந்து ஒரு வேலையும் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார். அதுவா இல்ல வேலை செஞ்சுட்டு நீ வந்து அதோட பலனை எதிர்பார்க்காம அது உனக்கு ஒன்னும் பாதிக்காது, எல்லாம் கிருஷ்ணருக்கு போய் சேரும், அந்த மாதிரி எண்ணத்தோட அந்த மாதிரி துறவு நிலையோட நீ வந்து சண்டை போடு அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். இப்பதான் நம்ம வந்து இதுக்கு போறோம். இந்த அப்புறம் என்னது ஒரு நிமிஷம் இன்னும் இருக்கே. ஓகே, அர்ஜுனா இஸ் ஸ்டில் கன்ஃபியூஸ்ட். வை? இன்னொரு வந்து அர்ஜுனா இன்னும் குழப்பத்தில் இருக்கிறான். ஏன்? அர்ஜுனனை குழப்பமடைய வைப்பது கிருஷ்ணரின் திட்டம். நல்லா குழம்பி போன அப்புறம் தான் நல்லா கலக்கி அப்புறமா தெளிவு போயிடும். அப்புறம் அவன் வந்து நல்ல ஃபவுண்டேஷன் நல்லா போட்டுட்டானா அப்புறம் அவன் வந்து கீழே விழவே மாட்டான். சும்மா ஒப்புக்கு மாத்திரம் சொல்லிட்டோம்னா திரும்பி கொஞ்சம் முன்னாடி போவோம், திரும்பி சந்தேகம் வரும். இல்ல கிருஷ்ணா எனக்கு திரும்பி சந்தேகமா இருக்கு அப்படின்னு வந்துருப்போம். இல்ல அவனை நல்லா குழப்ப வைக்கிட்டான். அதனால்தான் அந்த சண்டை போடும்போது எதிரணியில வந்து 2 அணிக்கு நடுவில் நிறுத்துவேனா வேணும்னு கிருஷ்ணன் அந்த தாத்தாவெல்லாம் இருக்கிற இடத்துல போய் நிறுத்திடும். ஏன்னா அவனுக்கு கொஞ்சம் குழம்பட்டும், இவனுக்கு அந்த ஒரு டவுட் வரும். அப்ப நான் எல்லாம் எடுத்து சொல்லி எல்லாம் புரிய வச்ச அப்புறம் தான் ஃபுல் கான்பிடென்டா இருந்த அப்புறம் தான் அவனால சண்டை போட முடியும். இல்லாட்டா வந்து எப்பவுமே ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்ல இருக்கும். அதனால கிருஷ்ணரோட வேலைதான். அப்புறம் கிருஷ்ணா ஏன் அப்படி செய்கிறார்? எங்கள் நலனுக்காக. யாரு அடுத்தது யாரு ஜெனரேஷன் நம்ம எல்லாம் படிக்கிறோமே நமக்குதான். நம்மளும் இந்த வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும். ஒருத்தரும் அந்த மார்பை திறந்து கிழிச்சு பார்த்ததுன்னா ஐயோ உங்களுக்கு தெரியாது மாதாஜி என்னாச்சு தெரியுமா, நானே இருக்கும், எனக்கே நிறைய இருக்கும். நீங்க சொல்றது மாதிரி நானே நிறைய கொட்டுவேன். ஒவ்வொருத்தரையும் பார்த்ததுனாக்க அவ்வளவு வச்சுட்டு இருக்கோம் நம்ம இதுல துக்கங்கள். நிறைய துக்கத்தெல்லாம் கிராஸ் பண்ணிட்டுதான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல சிரிச்சுட்டு இருக்கணும். அப்போ பிளாஸ்டிக் ஸ்மைல் தான் போடுறோம். ஊர் என்னெல்லாம் ஒருத்தர் என்னெல்லாம் அவஸ்தப்படுறாங்களோ, வியாதியா இருக்கலாம், வேற என்னெல்லாம் மனசுல ஒரு கவலை இருக்கலாம், என்னெல்லாமோ இருக்கலாம் இல்லையா. சோ அந்த மாதிரி அப்ப நமக்கு வந்து இது நம்ம குழம்பி போக கூடாது. நம்ம லைஃப் எப்படி எடுத்துன்னு போகணும், இது வந்து லைஃப் மேனுவல் பகவத்கீதாங்கிறது. சோ நம்ம நலனுக்காக தான் அவர் வந்து அந்த மாதிரி செய்கிறார். வேலையையும் துறவும் ஒன்றுக்கொன்று எதிரானது அல்ல என்பதை வலியுறுத்த. வேலை செய்யறது மீன்ஸ் ஆப்போசிட் ஆஃப் துறவு. துறவுனா ஒன்னும் வேலை பண்ணக்கூடாது பகவான் நினைக்கிறது, வேலை பண்றதுல ஒன்லி வேலை பண்றது அப்படி இல்லை, ரெண்டும் ஆப்போசிட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்துறாரு. அந்த மாதிரி கிடையாது. மாறாக துறந்த மரத்துடன் வேலை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். வேலை பண்ணலாம், ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் மாதிரி நம்மளும் பக்கத்து வீட்டுக்கார மாதிரி நம்மளும் வேலை பண்ணலாம். ஆனா எப்படி இருக்கணும், மனசுல வந்து எல்லாம் இது எனக்கு ஒன்னும் பாதிக்காது, நான் என்ன என்னோட டியூட்டி என்ன உண்டோ அதை நான் பண்றேன், எல்லாம் அப்புறம் எல்லாம் கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம், அந்த மாதிரி நினைச்சுட்டு பண்ண வேண்டும். அதுதான் நம்ம படிக்கிறோம் இங்க. அப்புறம் ஞானம் என்பது வேலையை துறப்பதை குறிக்கிறது என்றும், ஒளி மற்றும் இருள் போன்ற அறிவும் வேலையும் முரண்பாடானவை என்றும் அர்ஜுனன் நினைக்கிறதா. அர்ஜுனன் காட் கன்ஃபியூஸ் பிகாஸ் அவர் என்ன நினைக்கிறார், ஞானம் பெறதுனாக்கா துறக்கிறது, எல்லாமே ரினன்சியேட் பண்றது அப்படின்னா வேலை பண்றது இஸ் ஆக்ஷன் அப்படின்னு நினைக்கிறார் அவர். அந்த மாதிரி இல்லை. இருப்பினும் அறிவுள்ளவனும் வேலை செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணர் வலியுறுத்துகிறார். அப்படியெல்லாம் கிடையாது. உனக்கு அறிவு இருந்து நல்ல நாலேஜ் பெற்றாலும் நீ என்ன பண்ணணும், வேலை செய்யணும். ஆனா என்ன நினைச்சுன்னு பண்ணணும். அதுதான் அவங்க வந்து வலியுறுத்தி இருக்கிறார்.
இதுதான் லெவல் 2ல இதுதான் நமக்கு என்ன ஏதோ ஸ்லோகம் படிச்சுன்னு போனோம் அந்த மாதிரி இல்லை. அதுலயும் கொஞ்சம் அனாலிசிஸ் இது இன்னும் நீ டீப்பா நீங்களே கொஞ்சம் திங்க் பண்ணி அதுலயே நீங்க வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி யூ கேன் ட்ரை டு அனலைஸ். இது வந்து இப்ப யாரு போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு அனாலிசிஸ் தோணிருக்கு எழுதியிருக்கா. நமக்கே தோணும் சில ஒரு இதெல்லாம் வரும், ஒரு தாட்ஸ் வரும். அதே நம்ம வந்து அழகா புரிஞ்சுக்கலாம், நம்ம மனசுலயே அதெல்லாம் புரிஞ்சுட்டு எழுதணும்னு அவசியம் இல்லை. பட் யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் பிகாஸ் உங்க லைஃப்ல ஏதாவது நீங்க ஒரு என்கவுண்டர் பண்ணிருப்பீங்க, ஒரு ஏதாவது நிகழ்வு நடந்திருக்கும், இல்ல இப்போ நடந்துட்டு இருக்குமா இருக்கும். சோ இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு புரிதல் வரும். அதனாலதான் இது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். சாரி, அர்ஜுனஸ் கன்ஃபியூஷன். நீங்கள் சொல்கிறீர்கள், பகவான் அர்ஜுனா சொல்றார், புலன் செயல்பாட்டிற்கான வேலை கைவிடப்பட வேண்டும். that is என்னது செல்ஃப் கிராட்டிபிகேஷன், சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்கு வேலை செய்யறது வந்து பண்ணக்கூடாது. அது வந்து கைவிடப்பட வேண்டும். ஆன்மாவை பற்றிய அறிவுடன் கூட ராஜ்யத்திற்காக போராடுவது புலன்களின் செயல்பாடுகள் போல தெரிகிறது. என்ன சொல்றாரு, நான் இப்ப வந்து ஆன்மாவை பற்றிய அறிவுடன் இப்ப நல்லா புரிஞ்சுட்டேன். ஆன்மானா என்னது, பாடினா என்னது, நான் வந்து பாடி இல்லை ஆன்மா தான் எல்லாம் புரிஞ்சுட்டாச்சுன்னா. ஆனா ராஜ்யத்துக்கு வேண்டி போராடுறேன்னு, அந்த ராஜ்யம் யாரு, அது பொருள் தானே, இட்ஸ் மெட்டீரியலிஸ்டிக் டிசைர் தானே, அது அடையறதுக்கு வேண்டி நான் பண்ணணுமா என்னெல்லாம் அர்ஜுன கொஸ்டின் வரும்போது நமக்கு தோணும், கரெக்டா தானே கேட்கிறார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். ஏன்னா நம்மளும் இன்னும் அந்த ரியலைஸ் ஸ்டேஜ்க்கு வரலையே, கரெக்ட் தானே அப்படின்னு. எனவே அதை கைவிட வேண்டும். அதனால ராஜ்யம் எனக்கு வேணுங்கிறத நான் கைவிடணும், ஏன்னா அது ஒரு மெட்டீரியல் ஆசை தானே எனக்கு அப்படிங்கிறார். ஒருவன் பக்தியுடன் வேலை செய்தால் வேலை எப்படி நிறுத்தப்படும், பக்தியோட வேலை பண்ண, இது என்னது இங்கிலீஷ்ல என்ன போட்டிருக்கு, இஃப் யூ ஒர்க் வித் டிவோஷன் தென் ஹவ் இஸ் ஒர்க் ஸ்டாப். ஒரு வேலை வந்து நம்ம வேலை பண்றோம், ஆனா பக்தியோட வேலை பண்ணோம், ஆனா வேலை தானே, அப்ப அதை எப்படி நிறுத்த முடியும், பக்தியோட எப்படி வேலை பண்றது அப்படின்னு அவருக்கு அது ஒரு கொஸ்டின். நீங்கள் புதிர்களில் பேசுகிறீர்கள், எல்லாம் புதிரா இருக்கு, ரிடல் மாதிரி நீங்க பேசுறீங்க. யார்கிட்ட சொல்றாரு, கிருஷ்ணர்கிட்ட சொல்றாரு அர்ஜுனா. செயலற்ற நிலையில் செயல் மற்றும் செயலற்ற தன்மை, அதான் ஆக்டிவ் இன் இன்ஆக்ஷன் தான். யூ ஸ்பீக் இன் ரிடல்ஸ், ஆக்ஷன் இன் இன்ஆக்ஷன், இன்ஆக்ஷன் இன் ஆக்ஷன். இதெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு, எனக்கு புரியலன்னு, நான் குழப்பத்தில் இருக்கிறேன் இப்படின்னு அவர் முடிக்கிறார். இப்பதான் சொல்லிட்டே இருப்பார் கிருஷ்ணன், நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுவார். எது சிறந்தது, பக்தியுடன் வேலை செய்வதா அல்லது வேலையை துரத்துதா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். திரும்பி அவர் கேட்டு அவருக்கு நல்லா புரியறது வரைக்கும் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கார். எஸ், 5.2 நெக்ஸ்ட். யார் நெக்ஸ்ட் எடுங்கோ, யாரு whoever இடுகடுன்னு எடுங்கோ மாதாஜி. என்ன கொஞ்சம் டைம் போயிட்டு இருக்கு. யாரு அடுத்தது, தீபா மாதாஜி. நெக்ஸ்ட் மாதாஜி. படிங்க. ஸ்ரீ பகவானுவாச்ச சம்யாசஹ கர்மயோகஸ்ச நிசஸ்ரேயகராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாச கர்மயோகா விசிஷ்யதே. புக் இருக்கா உங்களுக்கு? புக் இருக்கா மாதாஜி? இருக்கு மாதாஜி. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதிலுரைத்தார், செயலை துரத்தல் பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் நமக்கு இவ்வளவு நேரம் பார்த்தோமே, அதேதான் இப்பதான் இந்த ஸ்லோகத்துல சொல்றேன். ஆனா நமக்கு முன்னாடி நம்ம அதை பத்தி தான் பேசியிருந்தோம். 2 ஆப்ஷன் இருக்கு. ஒண்ணும் வேலை பண்ணாம அந்த மலைக்கு மேல போயிட்டு நல்லா அப்படி தியானம் பண்ணிட்டு அதுவும் வந்து பகவான் அடையறதுக்கு தான் அவங்க பண்றாங்க. இல்ல நம்ம வந்து பௌதிக உலகத்திலேயே நம்ம வீட்லயே இருந்துட்டு வேலையும் பண்ணலாம். ஆனா மனசெல்லாம் எங்க இருக்கணும், பகவான் நினைச்சுன்னு எல்லா வேலையும் பண்றது. இது ரெண்டுமே வந்து இது லிபரேஷன். பகவான் நினைச்சுன்னு பண்ணும்போது டெஃபினட்டா அங்க போய் சேர்ற நிலைமைதான் வரும். ஆனா ரெண்டுத்துல வச்சு பகவானே சொல்றார், வேலை கடமைகளை பண்ணிட்டு பகவானை நினைச்சு கடமை பண்றதுதான் பெஸ்ட் அப்படின்னு பகவானே சொல்லிட்டார். ஓகே, அப்ப அதனால யாரும் சொல்ல முடியாது, இல்ல நான் இஸ்கான்ல சேர்ந்தேன் வேலையெல்லாம் விட சொல்லிட்டா, ஹரே கிருஷ்ணா நானும் ஜபம் பண்ண சொல்றாங்க இவ்வளவு. இப்ப ஒரு மாதாஜி சொன்னாங்களே, மாதாஜி இருக்காங்களா தனலட்சுமி, இல்ல லதா மாதாஜி தான் சொன்னாங்க, நான் பண்ண முடியறது இல்ல மாதாஜி, நிறைய கிளாஸ் இருக்கு அப்படின்னு. அந்த எல்லாம் கிளாஸ், அது உங்களோட டியூட்டி நினைச்சீங்கன்னா அதுவும் பண்ணிட்டு பகவானோட அதுவும் நீங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்றது இதுதான் டிவோஷனல் சர்வீஸ் தான் பண்றேன். ஆனா நம்ம இஸ்கான்ல என்னன்னாக்கா மோர் இம்பார்ட்டன்ஸ் இஸ் கிவன் ஃபார் ஜப்பா. சோ நம்ம ரெண்டுத்தையும் மேனேஜ் பண்ற அந்த லெவலுக்கு நம்ம வந்து எடுத்துன்னு. சோ என்ன பகவான் என்ன பரிந்துரைக்கிறார், உங்க வேலை பண்ணுங்க, ஆனா எல்லாம் என்ன நினைச்சுன்னு பண்ணுங்க அப்படின்னு. பட் அதுதான் பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, 5.3. எஸ் மாதாஜி எங்க இருக்கு? இல்ல இது இருக்கே, இன்னும் ஒரு அனாலிசிஸ். மாயாவதி, இதுதான் மாயாவதி. இப்போ அந்த மாதா தனலட்சுமி மாதாஜி போற ராமகிருஷ்ணாவும் அவெல்லாம் வந்து nobody is wrong, பட் ஈச் ஒன் எல்லாருக்கும் ஒரு பிலாசபி வச்சுட்டு அவ வந்து படிப்படியா போறான். ஓகே,
ஆனா இஸ்கான்ல சொல்றேன் அந்த படிகள் வந்து போராது, அது வந்து நடுவுலயே நின்றுடும், அவளுக்கு எல்லாம் மோட்சம் கிடைக்காது சொல்றான். அது அவாவா இது இஷ்டம். அப்ப நம்ம வந்து யாரு அதை ஃபாலோ பண்றோம் அவங்களை எல்லாம் குத்தம் சொல்றதுக்கு கிடையாது. அவளுக்கு அதுல சந்தோஷம் கிடைச்சுன்னா லெட் தெம் கண்டினியூ. ஒன்லி வி ஷுட் நாட் கெட் கன்ஃபியூஸ். அவங்க அப்படி சொன்னாங்களே, கொஞ்சம் இன்னும் நல்லா படிச்சுட்டே வரும்போது ஒரு கன்ஃபியூஷன் வரும். இப்ப என்ன நம்ம பேபி ஸ்டேஜ்ல இருக்கோம், அவ சொல்றதே மண்டையாட்டுவோம், இதுவும் மண்டையாட்டுவோம். ஆனா இதுலயே படிக்க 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 எங்கேயோ நமக்கு டிங் டிங் ஆடும். அவங்க அப்படி சொன்னாங்களே, இங்க எப்படி சொல்றாங்களே, என்ன ரெண்டு இப்படி கான்ட்ராடிக்ட் இருக்கே அப்படின்னு சொல்லி தோணும். ஏன்னா அவங்க வந்து பிரம்மன் நிலைதான் எல்லாம் ஐக்கியமாறுது அப்படிம்பாங்க. இங்க வந்து பிரம்மனுக்கு மேல பரமாத்மா ஸ்டேஜ், பரமாத்மா ஸ்டேஜுக்கு மேல கிருஷ்ண ஸ்டேஜ். பிரம்மன் நிலை இஸ் ஒன்லி சன்லைட். நம்ம வீட்டுக்குள்ள ஒரு அதாவது சூரியன் உதயமாயிட்டு நம்ம வீட்டுக்குள்ள சன்லைட் வந்து அப்படி அதுதான் பகவான் நினைக்கிறோமா, அதுதான் சன். அந்த வெளிச்சம் தான் சன் நினைப்பாங்களா, அது வந்து பிரம்மன் ஸ்டேஜா இல்லையே. அப்புறம் அங்க போய் பார்த்தா காத்தால உதிக்கும் போது நம்ம ஒரு டிஸ்க் தெரியும், அப்பதான் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் கண்ணு கூசும். அந்த டிஸ்க் தான் சன்னு. அதையும் தாண்டி சன் இருக்கு. சோ இந்த சன்னுங்கிறது அதுதான் நாம என்னது கிருஷ்ணர், அந்த சன்னுங்கிறது தான் கிருஷ்ணர். அதுக்கு மேல அந்த வட்டம் தெரியறதே அது வந்து பரமாத்மா. அதுவும் போராது, அதுக்குள்ள பகவான் இருக்காரு, அதை நம்ம ரியலைஸ் பண்ணணும். இப்ப நம்ம ஜப்பாலாம் பண்றதெல்லாம் அந்த பகவான் உள்ள இருக்காரு இல்லையா, சன், ஆக்சுவல் சன்னு சொல்றோமே, அந்த அதை நினைச்சுதான் நம்ம அது தியானம் பண்றோம். ஆனா மாயாவாதினா இந்த அத்வைதிஸ், அவளுக்கு மாயாவதின்னு போட்டிருக்கா. இவ என்ன நினைக்கிறாங்கன்னா இந்த சூரிய வெளிச்சம் வந்தாச்சு, இந்த சூரிய வெளிச்சமே பகவான். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சூரிய வெளிச்சம் இவ கொடுத்திருக்காங்க. சோ அதுவே அது அந்த ஸ்டேஜ் இஸ் நாட் த ஃபைனல் ஸ்டேஜ் அப்படின்னு இஸ்கான்ல அந்த மாதிரி சொல்றாங்க. So that is what we are following. நம்ம என்ன நம்ம இதை ஃபாலோ பண்றதுனால நம்ம இதையே ஃபாலோ பண்ணலாம். ஓகே, அப்போ மாயாவதி என்ன சொல்றாங்க, இல்ல வைஷ்ணவா, நம்ம எல்லாரும் வைஷ்ணவா. மாயாவதிஸ்ங்கிறது இந்த ராமகிருஷ்ண மிஷன், அவர் சங்கராச்சாரியர், அட்வைத்திஸ்ல என்ன ஃபாலோ பண்றாங்கன்னு அதுல என்ன 3.3 ஒரு வேர்ஸ்லையும் கொடுத்துருக்கு. நீட்ஸ் ப்ரேயர் பியூரிஃபிகேஷன் பை பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். ஒரு டியூட்டி பண்றதுக்கு உண்டு ஒரு ஆச்சாரம் இதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பா இருக்கும் உங்களுக்கு. ஆனா இங்க என்னது, நம்ம பண்ற ஜப்பாவே நம்மள பியூரிஃபை ஆக்கிடும். காலையில எழுந்திருக்கிறதே நம்மள பியூரிஃபை. இது நம்ம பண்ற நம்ம என்னெல்லாம் பண்றோம், நாளையில இருந்து நான் வந்து 4 மாலை பண்ண போறேன்னா அதே பியூரிஃபிகேஷன் ஸ்டேஜ் தான். நாளையில இருந்து நான் வந்து ஏகாதசி விரதம், ஃபர்ஸ்ட் டைம் ஏகாதசி விரதம் இருக்க போறேன், நாளைக்கு எடுக்க போறேன்னா அதே ஒன் ஆஃப் த பியூரிஃபிகேஷன். அதுக்கு வேற ஒரு இது என்னது தகுதி பெறணும் அந்த மாதிரி கிடையாது. தட் இட்ஸ் நம்ம என்ன பண்றோமே அதே நம்ம வந்து நம்மள பியூரிஃபை ஆக்கிடும். அதுக்கு வேண்டி நம்ம தகுதியெல்லாம் பெற வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் 5.2ல என்ன கொடுத்திருக்கு, சிம்பிளி ஞானா இன்சபிஷியன்ட் ஃபார் லிபரேஷன். ஒன்லி ஞானம் மாத்திரம் பெற்றா இந்த மாயாவதிகள் என்ன சொல்றாங்க, அது போராது. இன்னும் நிறைய அவங்க வந்து தர்க்கம்னா பண்ணுவாங்க, தர்க்கவாதிகள்னு சொல்லுவா சில பேர், அது பண்ணுவாங்க. இங்க நம்ம என்ன சொல்றோம், ஆக்ஷன் இஸ் மஸ்ட். ஆக்ஷன் பண்ணாம சும்மா அப்படி இருப்பாரு நம்ம அது சொல்லவே இல்லை, ஆக்ஷன் பண்ணதான் வேணும். பட் மஸ்ட் ஆக்ட் இன் ஸ்டேட்டஸ் ஆஃப் சோல். அப்படின்னா பகவான் நினைச்சுட்டு அந்த மாதிரி பண்ணணும். சோல் எப்பவுமே, சோல் வந்து அதோட நேச்சர் என்னது, எப்போ ஆக்டிவா இருக்கும். கை ஆட்டுறோம் இதெல்லாம் பண்றோம்னு இந்த சோல் தான் நம்மளை ஆட்ட வைக்கிறது. பாடியை வச்சு சோல் இஸ் லைக் அ டிரைவர், நம்ம பாடி இஸ் லைக் அ கார், ஒரு வெஹிக்கிள். ஒரு வெஹிக்கிள் சும்மா அப்படி வச்சிருந்தா ஓடிட்டே இருக்குமா, ஓடாது. ஆனா இப்ப சொல்லலாம் பேட்டரி ஆப்ரேட்டிங் வந்து, அதுக்கும் பேட்டரி வேணுமே, அப்பதானே ஓடும். ஒரு டிரைவர் சம்திங் அந்த ஓட்டுறதுக்கு ஒரு எனர்ஜி வேணும் அதுல இல்லையா, இதர் இந்த ஃபார்ம் ஆஃப் பேட்டரி, இல்ல ஒரு டிரைவராவது உட்காரணும் அதை ஓட்டுறதுக்கு. ஏன் அப்ப நமக்குள்ள அந்த சோல் இருக்கிறது தான் அந்த நம்ம பாடியை இயங்க வைக்கிறது. காதால கேட்கறதும் சரி, கண்ணால பாக்குறது சரி, மூளையால புரிஞ்சுக்கிறது சரி இல்லையா, அது எல்லாமே வந்து பிகாஸ் சோல் இஸ் தேர். நம்ம வந்து இப்படி நினைக்கிறோம் ஆக்ஷன் இஸ் மஸ்ட். இவங்க வந்து ஆக்ஷன் இல்லாம சும்மா அப்படி இருக்காங்க. தியானம் இவாளுக்கெல்லாம் எப்பவுமே உண்டு, நல்ல தியானம் பண்ணு அப்படிம்பாங்க. இவங்க அப்படி சொல்றது கிடையாது. தியானம் என்ன பண்ணலாம், பகவானை நினைச்சுட்டு ஜப்பா பண்ணுங்க. ஜப்பா பண்ண அந்த தியானம் வந்துடும். அதுக்குன்னு ஒண்ணுமே வேலை பண்ணாதுக்கே அப்படியே உட்காந்து தியானம் பண்ண இவங்க வந்து சொல்ல மாட்டாங்க. யாரு, வைஷ்ணவாஸ். நம்ம எல்லாம் வைஷ்ணவ இதுதான் நம்ம பண்ண மாட்டோம். அப்புறம் இங்க என்னது, ரிஸ்க் ஆஃப் ஃபால் டவுன். இங்க இருந்து விழறதுக்கு சான்ஸ். விழறதுன்னா என்னதுனாக்கா, ஒரு ஆஃப்டர் சர்டன் ஸ்டேஜ் நம்ம சரியா பிரம்மன் அடைஞ்சோமா இல்லையா நம்ம வாழ்க்கை ஒண்ணும் புரியாது. சோ அந்த லெவலுக்கு வந்துருவாங்க. இங்க என்னது, சக்சஸ் இஸ் கேரண்டி. ஏன்னா பக்தி மார்க்கம் தான் ரொம்ப பெஸ்ட். அது பகவானே அதுல ஸ்லோகால் ஒன் ஆஃப் த ஸ்லோகா, ஒன்னும் இல்ல நிறைய ஸ்லோகான்னு சொல்லியிருக்காரு. சோ அதுதான் பெஸ்ட். அப்ப நம்ம சக்சஸ் டெஃபினட்டா கிடைக்கும். நம்ம நிறைய மாலை ஜபம் பண்றதா இருக்கட்டும், எது நம்ம இப்ப இந்த பாதையில இருக்கிறதுல சக்சஸ் இஸ் டெஃபினட். என்ட்ரன்ஸ் இன்டு காட்ஸ் கிங்டம். எங்க போறதுக்கு சக்சஸ் இது, கோலோக பிருந்தாவனம், அங்க டெஃபினட்டா நம்ம போய் சேர்ந்துருவோம். அப்படி இங்க என்னது, இன்கம்ப்ளீட் ரினன்சியேஷன். இவாள் ஃபுல்லா துறவு கிடைக்காது அப்படின்னு போட்டிருக்கு. இங்க கம்ப்ளீட் ரினன்சியேஷன். நம்ம எல்லா வேலையும் பண்ணுவோம், எல்லாம் சாப்பிடவும் செய்யலாம், பகவான் அர்ப்பணம் பண்ணதெல்லாம் அழகு முஸ்கெட்டு சாப்பிடலாம். ஆனா உள்ளே ஆனியன் இருக்கப்படாது,
அது கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன், கொஞ்சம் ஜாஸ்தி இல்ல. அப்புறம் ஏகாதசினால ஃபாஸ்டிங் பண்ணலாம். ஏகாதசியில என்னது ஃபுல் பட்னி எல்லாம் இருக்குன்னு சொல்லவே இல்லை. யாருக்கு முடியறதோ அப்படி இருப்பா. நிர்ஜலமா இருக்கிறவா இருக்கா, நிர்ஃபலமா இருக்கிறவா இருக்கா. நம்ம எல்லாம் சாப்பிடலன்னா தலைவலி ஒண்ணு சாப்பிடலாம். ஆனா என்னது ஒன்லி கிரெயின்ஸை தவிர்க்கணும். அப்புறம் டீ காஃபி தான் டே டு டே லைஃப்ல நம்ம வந்து நிறுத்தினா நல்லது. ஏன்னா அதெல்லாம் நம்மளை வந்து இதுக்கு கொண்டு போயிடும், ஒரு அடிக்ஷன் மாதிரி. அதனாலதான் காபி குடிக்கலன்னா தலைவலிக்கிறது ஏன் சொல்றாங்க, அது அடிக்ஷன். சிகரெட் குடிக்கலன்னா அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு ட்ரக் அடிக்கலன்னா அவனுக்கு ஏன் அதுவும் காஃபியை சேர்ந்தான். ஏன்னா நம்மளும் பழக்கப்பட்டதுனால தான் நமக்கு அந்த மாதிரி ஐயோ தலைவலிக்கிறது. ஏன்னு ஒரு 5 வயசு குழந்தையா இருக்கும்போது நமக்கு அப்ப தலைவலியெல்லாம் வரலையே. ஏன்னா அப்ப காஃபி குடிக்காம தானே இருந்தோம். அப்ப நடுவுல அந்த வளர வளர அதை வந்து பழக்கமாக்கி இருக்கோம். அப்ப அந்த அடிக்ஷன் வந்துடுது நமக்கு. சோ நம்ம தான் தப்பு பண்ணிருக்கோம். அதுல இருந்து விடுதலை பட்டோம். அப்ப அப்படி காஃபி குடிக்காதவாலும் இருக்கா இல்லையா. மெயினா என்னன்னா காஃபி டீல இருக்கு சம்திங் டு கிக், ஒரு மாதிரி ஒரு இது வந்து எனர்ஜி கொடுக்குறாப்புல ஒரு ஃபீலிங். நாம ஜபம் பண்ணாலே வந்துடும். சோ நம்ம அது அந்த மாதிரி எது நம்மளை வந்து அடிக்ட் பண்றதோ அதை வந்து நம்ம தவிர்க்கணும். அதனாலதான் டீ காஃபி வேண்டாம்னு சொல்றாங்க. நம்ம முள்ள நிறுத்தலாம். வெங்காயம் வேண்டாம், அதுல தமோ குணத்தை போய் சேர்த்தோம். ஓகே, அப்போ இதுல என்ன கொடுத்துருக்கு, இதுக்கு இன்கம்ப்ளீட் ரினன்சியேஷன், நம்மளோட வந்து கம்ப்ளீட் ரினன்சியேஷன். என்ன நம்ம பாதை அந்த மாதிரி அழகா வகுத்திருக்கா எப்படி இருக்கணும் அப்படின்னு. டு யூஸ் எவ்ரிதிங் ஃபார் கிருஷ்ணா, எல்லாம் நம்ம அனுபவிக்கணும். அதான் சொன்னேன் இல்லையா, என்ன வேணா சாப்பிடலாம். நமக்கு இன்னைக்கு எனக்கு வந்து சம்திங் பூரி சாப்பிடணும் போல இருக்குன்னா தாராளமா பூரி எல்லாம் பண்ணலாம். வெங்காயம் போடாம மசாலா அந்த சப்ஜி எல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடலாம். அர்ப்பணம் பண்ணிட்டு நம்மளும் நல்லா சாப்பிடலாம். ஒண்ணுமே வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஏகாதசியில ஒண்ணுதான் இந்த கிரெயின் எடுக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. பாக்கி எல்லா நாளையும் நம்ம அனுபவிக்கலாம், லைஃப் நல்லா அனுபவிக்கலாம். பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நீங்களும் அனுபவிங்க. ஓகே, அப்புறம் ஃபைண்ட் த ரூட், விஷ்ணு. இங்க வாட்டர் த ரூட். நம்ம வந்து என்ன பண்றோம், ஒரு செடி இருக்குன்னாக்கா செடியில என்னது இதெல்லாம் இருக்கும், ஃப்ரூட் ஃபிளவர் எல்லாம் இருக்கும். ஒன்னொன்னுக்கு தண்ணி விட மாட்டோம், ஃப்ரூட்டுக்கே விடுவோம். வி கன்சிடர் தட் அஸ் அதுதான் மூலா விஷ்ணு, அதான் கிருஷ்ணர். அவருக்கு தான் நம்ம வந்து தண்ணி விட்டோம்னாக்கா அவர் எல்லாத்தையும் பழம் பூ எல்லாம் அவரே கொடுப்பார் அந்த ட்ரீல. இவங்க வந்து தேடுவாங்க விஷ்ணுவா அப்படின்னா என்ன, இவங்களுக்கு வந்து ரூபம் இல்லாதக்கு இவங்க வழிபடுறதுனால விஷ்ணுங்கிறதுனா அவளுக்கு விஷ்ணு சிவன் எல்லாமே இட்ஸ் ஒன்லி a formless god அப்படின்னு. அப்போ அவ ஃபைண்ட் பண்ணுவா ரூட்னா யாரு, அது விஷ்ணுவா சிவனா பிரம்மனா அப்படின்னு அவளுக்கு யாருமே இல்லை. அவளுக்கு அரூபம் அப்படின்னு தானே சொல்றா இல்லையா, அந்த மாதிரி. அப்ப நமக்கு அப்படி இல்லை, we know very well ரூட் தான் அவன் விஷ்ணு, கிருஷ்ணர் அதுதான். அங்க தண்ணி ஊத்தினா அவன் பாட்டுக்கு கிளீன் பாட்டுக்கு வளரும் அப்படின்னு. அப்புறம் இதுல 5.5 நோட் கொடுத்துருக்கு, ப்ராசஸ் இஸ் டு டிட்டாச் ஃப்ரம் மேட்டர். மேட்டர்னா எல்லா மேட்டர் பொருள் விஷயத்துல இருந்து நம்ம வந்து விலகி இருக்கணும் அப்படின்னு. பிகம் இங்க நம்ம என்ன சொல்றோம், விலகி இருக்கிறத பத்தி நம்ம சொல்றோம். ஜோடோ, நம்ம பிரபுஜி எப்போ சொல்றாரு, தோட்னா ஜோட்னா அப்படிங்கிறார். தோட்னானாக்கா டிட்டாச் பண்ணி அப்படி சொல்லல, அட்டாச்சாரு. ஆனா யாரு கூட அட்டாச்சா இருக்கணும், கிருஷ்ணர்கிட்ட அட்டாச்சாரு. டிட்டாச்னா என்னது, விலகி இருக்காது. யார்கிட்ட விலகி இருக்கணும், வேற பொருள் உலகத்தையும் விலகி இருக்கணும். அதை விட என்னது, கிருஷ்ணர்கிட்ட அட்டாச்சா இருந்ததுன்னா பாக்கி உலகத்தையும் விலகிடும், நம்ம ஆட்டோமேட்டிக்கா விலகிடுவோம். அந்த மாதிரி இங்க வந்து நோ ஹாப்பினஸ், எப்ப அப்படி இதா இருப்போம், கிரிம் ஃபேஸ்டா இருப்போம். அந்த மெடிடேஷன்ல ஒரு மாதிரி இருப்பாங்க. இங்க என்னது, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். அவளுக்கு வந்து ஆடாம பகவானை இது பண்ணவே தெரியாது. எங்க இஸ்கான்ல போனாலும் ஹரே கிருஷ்ணானாலும் இப்படி நான் ஜப்பா பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆடுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டில்லா இருக்க பார்ப்பேன். ஆனா ஆட்டோமேட்டிக்கா அது வந்து ஹரே கிருஷ்ணா பண்ணும்போது தலையாவது ஆடிட்டே இருக்கும். அது வந்துடுது, ஒரு ஹேபிட்னு நினைக்கலாம். ஆனா நல்லதானே, இதெல்லாம் கெட்ட பழக்கம் இல்லையேன்னு சொல்லிட்டு நானே வந்து சமாதானப்பட்டுப்பேன். ஆனா வந்து அது இஸ்கான்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நின்று பண்றவங்களா அப்படியே ஆடின்னு ஹரே கிருஷ்ணா, அந்த ஹரே கிருஷ்ணாவே இவ்வளவு வாட்டி சொல்லுவோம், 1 hour சொல்லுவா. ஆனா ஆடிண்டே பண்ணுவான். சோ ஆட்டம் பாட்டு எல்லாம் கொண்டாடுறதுதான் அவங்க. சோ தேர் ஆல்வேஸ் ஹாப்பி. இங்க அப்படி இல்லை, நோ ஹாப்பினஸ்னு கிடையாது. தேர் ஆல் அப்படி கிரிம்மா அப்படி உட்கார்ந்துருப்பான் ஒரு தாட்ல. அப்புறம் சென்சஸ் ரெஸ்ட்ரிக்டட், எல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன். cannot release transcendental devotional service. அவெல்லாம் வந்து பூஜை பண்ணணும், மாலை சாத்தணும். நம்மளும் விதவிதமா அந்த பகவானுக்கு எல்லாம் அந்த ஒரு லட்டு கோபால் அப்படி இருந்தானா அவருக்கு விதவிதமா தொப்பி போடுறது என்ன, மாலை போடலாம். ஏதோ ஒரு குட்டி ஏதாவது இருந்தா ஐயோ அப்படி போட்டு பார்க்கலாமா, அந்த கரெக்டா சைஸ்ல இருக்கா அப்படிலாம் தோணும். ஒண்ணும் இல்லையா, தொட்டில் வாங்கி ஒரு தொட்டில் மாதிரி இதுக்கு நம்ம கிருஷ்ணர் அதுல உட்காந்து வச்சு அவ்வளவு நல்லா இருக்கும். நமக்கு எது எடுத்தாலும் நம்ம வந்து பொருள் விஷயமா நம்ம நினைச்சுட்டு பகவானுக்கு வேண்டி பண்ணணும், அந்த மாதிரி தோன்றது. அவளுக்கு அந்த மாதிரி கிடையவே கிடையாது. there is no அரூபமா வழிபடுறதுனால அவளுக்கு அந்த மாதிரி தோணலே வராது. சென்சஸ் ரெஸ்ட்ரிக்டட் தானே, அவளுக்கு எதை பார்த்தாலும் அந்த இதெல்லாம் வாங்கணும், பகவானுக்கு கொடுக்கணும், பகவானுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இந்த எண்ணமே வராது. நமக்கு தான் அந்த மாதிரி எல்லாம் டைம் டு டைம் ஆகாரம் கொடுக்கணும், ஐயோ நம்ம சாப்பிடுறோமே பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணுமே, அந்த மாதிரிலாம் வரும். அப்புறம் டேக் மெனி பர்த்ஸ், அவளுக்கு வந்து மறுபிறவி இருக்கும் அப்படின்னு போட்டிருக்கா. குவிக்லி அச்சீவ்ஸ், நம்ம வந்து அவ வந்து ஏணிப்படி போறா போல நம்ம வந்து அவளும் பகவானை அடையறதுக்கு தான் இதெல்லாம் பண்றோம். ஆனா they will come only to Brahman level.
நம்ம அது பிரம்மன் லெவலையும் தாண்டி பரமாத்மா லெவலையும் தாண்டி கிருஷ்ண லெவத்துக்கு போயிட்டே இருப்போம். குவிக்லி அச்சீவ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். நம்ம வந்து இதுல போறோம் அவ்வளவுதான். எனக்கு லிஃப்ட்ல அந்த மாதிரி ஸ்டடி சாங்கியா பிலாசபி. அவங்க வந்து தர்க்கம் இதெல்லாம் பண்ணி சாங்கியா பிலாசபி படிப்பாங்க. நம்ம என்ன படிக்கிறோம்? பாகவதம். நம்ம கிருஷ்ணரோட கதைகள்லாம் படிச்சு அதுதான் நமக்கு ஸ்கிரிப்சர்ஸ். அப்புறம் ஷாரீரக பாஷ்யா ஆன் வேதாந்த சூத்ரம் பை சங்கராச்சாரியர். இவர் வந்து அதை எழுதியிருக்கார். நம்ம எது படிக்கிறோம்? ஸ்டடி ஸ்ரீமத் பாகவதம் நேச்சுரல் கமெண்ட்ரி ஆன் வேதாந்த சூத்ரம். நமக்கு மெயின் பாகவதம் தான். இப்ப நம்ம வந்து இப்ப பகவத்கீதா படிக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து இந்த பக்தி சாஸ்திரி முடிஞ்சிடும். இப்ப நம்ம கோர்ஸ் எல்லாம் என்னன்னா ப்ரீ பக்தி சாஸ்திரி கோர்ஸ் நம்மளோட. அப்ப பகவத்கீதா தான் இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் ஒரு நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நெக்டர் ஆஃப் டிவோஷன், ஈஷோ உபனிஷத் எல்லாம் வரும். ஆனா இதுக்கப்புறம் பாகவதம் படிக்கணும். இந்த பக்தி சாஸ்திரி ஸ்டேஜ்க்கு அப்புறம் அதை இன்னும் பேரு சொன்னாங்க. நான் இன்னும் அந்த லெவல் போல. நாங்க ஃபர்ஸ்ட் பேட்ச் இன்னும் பக்தி சாஸ்திரி முடிவுக்கு தான் வந்துருக்கோம். இதுக்கப்புறம் அது என்ன பக்தி என்னவோ சொன்னாங்க. அந்த லெவல்ல போச்சுனாக்கா இது பாகவதம் சம் ஃபியூ சாப்டர்ஸ் எல்லாம் உண்டு, நம்ம கரிக்குலம்லயே வரும். சோ நம்ம இது வந்து அதுதான் நமக்கு வி ஆர் ஃபாலோயிங் ஆல் தட். பகவானோட இது கிருஷ்ணரோட இதெல்லாம் ஸ்ரீமத் பாகவதம்ல இதெல்லாம் பாஸ்ட் டைம்ஸ்ல இருக்கு. அது படி அவரோட அவதாரங்கள் நிறைய இருக்கும். அப்புறம் மே ஃபால் டவுன் டு பிலந்த்ரபிக் அண்ட் அல்ட்ருயிஸ்டிக் ஆக்டிவிட்டிஸ். அப்படின்னா எனக்கு பிலந்த்ரபின்னா ரொம்ப என்னது தான தர்மம் பண்றது, நம்ம ஹாஸ்பிட்டல் திறக்கிறது என்ன பண்ணக்கூடாதுன்னு இல்லை. ஆனா பணம் எங்கிட்ட பணம் இருக்கு, நான் வந்து ஹாஸ்பிட்டல் திறந்தேன், எனக்கு இது ஒரு நல்ல இது என்னது பர்த்டே இருக்கு, அங்க வந்து ஏழைகளுக்கு எல்லாம் நான் வந்து எல்லாம் விநியோகம் பண்ணேன். அதுல என்ன இருக்கு? என்னுடைய பர்த்டே, எங்கட பணம் இருக்கு, நான் கொடுத்தேன். எங்கிட்ட இருக்கு, நான் வந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் இருக்கா, எல்லாருக்கும் புஸ்தகம் எல்லாம் வாங்கி கொடுத்தேன். ஒரு 5,000 10,000 20,000 ஏதோ ஒரு அமௌண்ட் ஆகும். நாங்களே இங்க பண்ணிட்டு இருக்கோம். ஆனா பகவானை நினைச்சு பண்ணணும். எது இருந்தாலும் பகவான் நினைச்சு பண்ணணும். இவாளுக்கு என்ன இருக்குன்னா அது அவ்வளவு சீக்கிரம் வருது. அவன் வந்து என்னால முடியும், நான் பண்றேன், என்னால முடியும். அப்ப என்னது செல்ஃப் நான்கிற அந்த இதுதான். அப்ப இது வந்து புண்ணியம். இவாளுக்கு வந்து புண்ணியம் டெஃபினட்டா போய் சேரும். அந்த புண்ணியங்க சொர்க்க லோகத்துல போயிட்டு நல்லா அனுபவிச்சுட்டு திரும்பி எங்க வருவாங்க? திரும்பி இந்த உலகத்தை வந்து பிறப்பாங்க. நம்ம என்ன, நம்ம டே ஒன்ல இருந்து என்னது பகவானுக்கு நினைச்சுன்னா எல்லாமே பண்றோம். ஒரு யாருக்காவது இது இஸ்கான்ல எல்லாம் வந்து இந்த மதுரா பிருந்தாவன்ல எல்லாம் பெரிய இது இருக்கும். மெயின் இது ஒரு பெரிய கிரவுண்டு. தினமுமே ஒரு 10,000 20,000 பேருக்கு சாப்பாடெல்லாம் போடுவாங்க. அப்ப ஒரு இதுல போயிருந்தேன்னா அப்ப சர்வீஸ் பண்றதுக்கே 150 பேர் 180 பேர் நிக்கிறா லைன்ல. இன்னும் ஆளுகள் வேணும் வாழ்க்கெல்லாம் சர்வ் பண்றதுக்கு, சாப்பாடு போடுறதுன்னு. அவ்வளவு பேருக்கு ஃப்ரீ சாப்பாடு. எங்க இருந்துதான் பணம் வருது, எப்படிதான் பண்றது? எல்லாம் கிருஷ்ணர் நினைச்சுட்டு எல்லாம் பண்றான். சோ அந்த மாதிரி வந்து பகவான் நினைச்சு நம்ம எல்லாம் செய்ய பண்றோம். எங்கிட்ட பணம் இருக்கு, நான் பண்றேன், அந்த எண்ணம் இல்லாம பகவான் இஸ்கான்லயே இந்த மாதிரி இது ப்ரொவிஷன் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ பிரபுபாத புக்ஸ் எல்லாம் படிச்சாலும் என்ன இருக்கும், பஜனை பண்ணினோம், எல்லாம் பண்ணோம், சாப்பாடு போட்டோம். இவ்வளவு பேர் வராங்க, எப்படி சாப்பாடுக்கு அரேஞ்ச் பண்றாங்க? நம்ம கொஸ்டினாவே இருக்கும். வேற தேசத்துல போயிட்டு அவர் எப்படி அரேஞ்ச் பண்றாங்க? பிரசாதம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இன் இஸ்கான். வி ஆல்வேஸ் பிலீவ் இன் டிஸ்ட்ரிபியூட்டிங் பிரசாதம். பிரசாதம் சாப்பிட நமக்கு வந்து சித்த சுத்தி ஆகும் அப்படின்னு. சோ இதுல என்ன போட்டிருக்கு? ஹேவ் மல்டிபிள் என்கேஜ்மெண்ட்ஸ். நம்மளும் நிறைய பண்றோம் இன் டிவோஷனல் சர்வீஸ் அக்கார்டிங் டு பஞ்சராத்திரிக்கு ரெகுலேஷன்ஸ் அக்கார்டிங்லி அந்த மாதிரி பண்றோம். எஸ், டீடைல் ரொம்பவே டீடைலா படுது. எஸ், அடுத்தது 5.3. நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? See, we are wasting time. யாரு நெக்ஸ்ட் இமிடியேட்டா எடுக்கணும் இல்லையா? நமக்கு ஆர்டரும் சொல்லியாச்சு. இப்ப திரும்பி நான் அந்த இது பார்க்கணும். யாரு இப்ப படிச்சாங்க? சௌமியா மாதாஜி அப்புறம் அருட்செல்வம் பிரபுஜி வந்துட்டாங்களா? இல்லன்னாக்கா தீபா மாதாஜி. தீபா மாதாஜி இங்க இருக்கீங்களா? படிங்க மாதாஜி. தீபா மாதாஜி இல்ல, தீபா மாதாஜி இல்ல. ஓகே, லதா மாதாஜி படிங்க. நீங்களா ஒரு இடத்துல உட்காந்து கேட்கணும். எல்லாம் மியூட்ல இருக்கீங்க, போயிடுறீங்க. தெரிய மாட்டேங்குது. படிங்க மாதாஜி. ஞேயச நித்ய சந்நியாசி ஞேயச நித்ய சந்நியாசி யோன துவேஷ்டீன காங்க்ஷதி நித்வந்தோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசியாவான். பழம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா எருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். அப்ப இதுல என்னது, யார் வந்து யாருக்கு வந்து விருப்பு வெறுப்பு ஒன்னும் கிடையாது, எல்லாம் சமந்தான், எல்லாம்
dualities. எது பிடிக்கும் எது பிடிக்காது, யாராவது என்னது புகழ்த்தி பேசினாலும் ஒன்னும் அவனுக்கு ஒன்னும் தோணாதான், அதுல என்ன போ அப்படின்னு. இகழ்த்தி பேசினாலும் ஒண்ணு தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவன் என்னது ஃபுல் ரினவுன்ஸ்ட், அந்த மாதிரி உள்ளவன் தான் வந்து இஸ் நோன் டு பி ஆல்வே, அவன் தான் வந்து இந்த துறவு வாழ்க்கை வாழறான் அப்படின்னு. such a person free from all dualities easily overcome. அந்த மாதிரி இருக்கிறவன் என்ன ஆயிடும், மெட்டீரியல் பாண்டேஜ் அவனை வந்து பந்தப்படுத்தாது. ஏதோ ஒரு நல்ல சுகமான நிகழ்ச்சிதான் சமாதானமா இருக்கும். சித்த என்னது இது அதுக்கு என்ன சொல்லுவேன், பேரு மாப்பிள்ள செகண்ட் சாப்டர்ல வருது. ஓகே, சோ அந்த மாதிரி லெவல்ல அவன் போயிடுவான். நோ டுவாலிட்டிஸ் அட் ஆல். ரொம்பவே அவன் வந்து தன்னில வந்து சந்தோஷப்பட்டான். ஈஸிலி ஓவர்கம் மெட்டீரியல் பவுண்டரி அண்ட் கம்ப்ளீட்லி லிபரேட்டட். அது பற்றி பகவான் சொல்றார். எஸ். அப்புறம் எஸ் தீபா செல்வா மாதாஜி வந்துட்டீங்களா? இருக்க மாதாஜி, இருக்க மாதாஜி. போறீங்க சின்ன குழந்தைகள் மாதாஜி, அது ஸ்லோகம் ரெக்கனாடி தெரியுமா? நான் தான் வீடியோ ஆன் பண்ணிட்டு பாத்துட்டே இருப்பேன். அப்படின்ட்டே இருப்பா. வாஷ்ரூம் போனோம், தண்ணி குடிக்க எதையாவது சொல்லிட்டு இருப்பா. அவங்களுக்கு ஒரு இடத்த உட்கார முடியாது அவங்க. அப்படின்னு 10 வயசு குழந்தையா 20 15 வயசு குழந்தையா நினைச்சேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. சாங்கங்ய யோகோ பிரதய்ய பாலகே பரவந்ததி ந பண்டிதாக ஏகம் அப் யாசிதி தஹ ஷம் யக்க உபயோகர் விந்த தேக பலம். புக் இல்லையா? இருக்கா? ஆமா மாதாஜி, மீனிங் படிச்சேங்க. படிக்கிறடா மாதாஜி, நீங்க படிங்க மாதாஜி. மீனிங் புக் எடுக்கல. ஓகே ஓகே, நீங்க வாங்குங்க மாதாஜி. இப்ப 6வது சாப்டர் வந்துடும் நமக்கு. புக் வாங்கிட்டேன் மாதாஜி. அது இன்னைக்கு டைம் கொஞ்சம் இல்ல, அதனால அதை எடுக்கல. இன்னைக்கு சாமி ரூம்ல இருக்கு, அதனால எடுக்கல புக். நோ ப்ராப்ளம். ஒன்லி தி இக்னோரன்ட் ஸ்பீக். அதெல்லாம் புக் எல்லாம் சாமி சப்ஜெக்ட்லாம் வைக்க வேண்டாம் மாதாஜி. அடிக்கடி நம்ம யூஸ் பண்றப்பல வச்சுக்கணும். அது பகவான் கரெக்ட் தான். ஆமா, எல்லாம் அதுக்குள்ள வச்சுன்னா அப்புறம் என்ன, சும்மா அது வந்து கற்பூர ஆரத்தி காட்டி உள்ளே பொம்மை மாதிரி உட்கார்ந்து இருக்கும் எல்லாம். அந்த மாதிரி இல்லையே. எடுத்து வெளில வச்சிருக்கேன். அதனால நம்ம வந்து வெளியில தான் அதனால சுத்தமா வச்சுக்கணும். நல்ல இடத்துல நம்ம வந்து காலு கையெல்லாம் படம் தானே வாங்கணும். காலு படாம டேபிள் மாதிரி இருக்கு. சோ only the ignorant, யாருக்கு மூளை இல்லாம அறிவு இல்லாம இருக்காங்களோ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஸ்பீக் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் as being different from analytical study of material world. சாங்கியா, தட் இஸ் அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, மெட்டீரியல் வேர்ல்ட பத்தி அனாலிசிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. யாரு மூளை இல்லாம இருக்காங்களோ அவங்கதான் என்னது, டிவோஷனல் சர்வீஸ் வேற, சாங்கியா பிலாசபி வேற. சாங்கியானா என்னது, அனாலிட்டிக்கல் ஸ்டடி. இந்த மெட்டீரியல் பௌதிக உலகத்துல அனாலிசிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. தோஸ் ஹூ ஆர் ஆக்சுவலி லேர்னட், ஆனா யாரு வந்து நல்ல புத்தியோட இருக்காங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க வந்து who applies himself well to one of these paths achieves the results of both. ஆனா மூளை உள்ளவன் என்ன பண்ணுவான், இதுல வந்து இந்த நம்பிக்கை வச்சு இந்த பாதையில அவனே இறங்கி போயிட்டு இருப்பான். டிவோஷனல் சர்வீஸா அது அப்படின்னா என்னதுன்னு சொல்லிட்டு அதுல இறங்கி அதுக்கு போய் லிபரேஷனா ஆகும். அவன் வந்து அந்த பாதையில போய் முன்னேறிட்டு போயிட்டே இருப்பான். அந்த அது சாங்கியா பிலாசபியா இருக்கட்டும், இல்ல இது டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பண்ற வேலை தான். நம்ம தான் இந்த பக்தியோட நம்ம சேவ் பண்றதெல்லாம் டிவோஷனல் சர்வீஸ். சாங்கியா பிலாசபி இந்த அத்வைத்திஸ் அவங்க பண்ணுவாங்க. அனாலிட்டிக்கல் பேசிக்லி அவங்க ரொம்ப அனலைஸ் பண்ணுவாங்க. பக்தின்னு பஜனையெல்லாம் பண்ண மாட்டாங்க, இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அனாலிசிஸ் பண்ணுவாங்க, ரொம்ப தர்க்கம்லாம் பண்ணிட்டு. ரெண்டுமே இட் வில் லீட் அஸ் டு சக்சஸ் தான். ஆனா மூளை இல்லாதவங்க அந்த இடத்துக்கு இறங்கவே மாட்டேன். இப்ப நிறைய எவ்வளவு பேர் வரதில்ல கிளாஸ்க்கு, இறங்குறது இல்ல, நேரம் இல்ல, டைம் இல்ல அப்படின்னு இருந்துடுறாங்க. அந்த மாதிரி இல்ல, நம்ம இறங்கணும். எது இருந்தாலும் அந்த களத்துல இறங்கி அவன் வந்து நம்மள வழிவகுக்கும் மேல போறது. ரிசல்ட்ஸ் ஆஃப் போத் தீஸ். அடுத்தது இன்னொரு ஸ்லோகம் இருக்கு. அடுத்தது யார் மாதாஜி? நம்ம கிளாஸ் ஏன் இப்படி இருக்கோம், நம்ம யாரு இருக்கேன். ஒரு நிமிஷம். தீபா செல்வம் முடிச்சாச்சு, லதா மாதாஜி படிச்சாச்சு, தனலட்சுமி, ஜெயப்பிரியா படிங்க மாதாஜி. நீங்க கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிருக்கோம். ஒரே நிமிஷம். பிராப்யதே ஸ்தானாம் தத் யோகை கர் அபிகம்யதே ஏகம் சாங்கியம் ச யோகம் ச யஹ பஷ்யதி ச பஷ்யதி. மீனிங் படிச்சுருவா மாதாஜி? படிங்க. எஸ். எவனொருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலை பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியதோ என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தையும் பக்தி தொண்டையும் சமநிலையில் காண்கிறானோ அவனே உள்ளதை உள்ளபடி காண்பவனாவான்.
அப்ப என்னது அனாலிட்டிக்கல் ஸ்டடி பண்றதும் இல்ல, தப்பு இல்லைன்னு பகவானே சொல்றாரு. பண்ணுங்க, ஆனா ரெண்டுமே ஒரே நிலை இல்லையா? அவங்க எல்லாம் ஒண்ணும் பண்றது இல்ல, பக்தியே இல்ல, அவங்க என்ன பஜனையே பண்றது இல்ல, அந்த மாதிரி நினைக்க கூடாது. அவங்க பண்றதும் அது என்ன இலக்கு நோக்கின்னு போறாங்க, பகவான் அடையறதுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. இந்த நம்ம போறதும் பஜனை எல்லாம் பண்ணிட்டு இப்ப என்னது பகவான் நைவேத்தியம் பண்ணிட்டு வாட் எவர் ஜப்பா பண்றது இதெல்லாம் அவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு அது அந்த கான்செப்டே புரியாது. சோ ரெண்டு பேரும் சமநிலையில தான் இருக்கும். அவங்களுக்கு ஒரு பிலாசபி தான் முதல்ல சொன்னீங்க இல்லையா? யாரும் தப்பு கிடையாது, எல்லாரும் ஒரே இலக்கு நோக்கின்னு தான் போயிட்டு இருக்கோம். பகவான் இல்லை அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது தப்பு. எல்லாரும் அந்த பகவான் நோக்கி தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா எல்லாம் ஒரே இடத்துலதான் போய் சேரப்போறோம். சோ என்ன சொல்றாங்க, எல்லாரும் ஒரே லெவல்ல இருப்போம். யாருமே பெரியவன் இல்ல, யாரு கீழையும் இல்ல, எல்லாம் we are all on the same level. Okay, yes. அனாலிட்டிக்கல். ஓகே, பகவத்கீதா 5.2 இருந்து 5.5 வரைக்கும் பல வழிகளில் அவை இரண்டும் ஒன்றே. தட் இஸ் ஞானம், நாலேஜை வச்சு, சாங்கியா பிலாசபி ஞானத்தை வச்சு இது என்னது டிவோஷன் பண்றது, மற்றும் கர்ம யோகா பக்தி நம்ம பண்றோம் இல்லையா, பக்தி யோகால நம்ம பண்றோம். சோ இது ரெண்டும் எப்படின்னு, ரெண்டுமே எல்லாம் சேம் தான். ஒண்ணு என்னது பலனை வெறுக்கவோ விரும்பவோ இல்லை. நம்ம எதிர்பார்க்கிறோமா, நம்ம ஜப்பா பண்றோம் அதனால எனக்கு என்ன வரும்னு எதிர்பார்க்கறது இல்லை. அவங்களும் அப்படிதான், அவங்க ஜப்பா பண்ண மாட்டாங்க, அவங்க என்ன செய்த பண்ணாலும் அவங்க அது ஒரு என்ன பலன் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதே போல இருமைகளிலிருந்து விடுதலை, நம்மளும் சுக துக்கம் எல்லாத்தையும் சமமா இருக்க பழகணும் நம்ம. அதே போல அவங்களும் அப்படிதான், இருமைகளிலிருந்து விடுதலை, அவங்களும் அந்த டுவாலிட்டில இருந்து வெளியில வருவாங்க. அப்புறம் விடுவிக்கப்பட்டவர், தட் இஸ் லிபரேட்டட். நம்மளும் லிபரேட்டட் ஸ்டேஜ்க்கு வந்துருவோம், அவங்களும் அந்த மாதிரி ஆயிடுவாங்க. அவர் ஆன்மா, என்னது நம்ம எல்லாருமே ஆன்மா தான், ஜடப்பொருள் உடல் அல்ல என்று புரிந்து கொள்கிறோம் நாம. சாங்கியா பிலாசபி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, நம்மளும் அப்படிதான் புரிஞ்சுக்கிறோம். நம்ம ஆன்மா தான், நம்ம இந்த உடல்ங்கிறது நம்மள ஒரு பாடி கவர் தான், பாடி இஸ் ஒன்லி ஒரு கவர் தான், ஜடப்பொருள் உடல் நான் அது கிடையாது, நான் ஆன்மா தான் அப்படின்னு நாமளும் புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் என்னது பொருள்களிலிருந்து விலகுகிறது. இவெல்லாம் என்ன பண்றாங்க, சாங்கியா பிலாசபி பொருள்ல ஜாஸ்தி ஆசை வச்சுக்க கூடாது அப்படின்னு விலகி இருப்பாங்க, ஆன்மீகத்துல நாட்டம் வச்சுப்பாங்க. கரெக்ட் தான். ஆனா நம்ம என்ன பண்றோம், கிருஷ்ணரிடம் நம்ம அதுதான் டிஃபரன்ஸ். என்ன பண்ணோம், கிருஷ்ணர் பொருள்ல இருந்து ஹேட் பண்ண மாட்டோம், உள்டா என்ன பண்ணிடுவோம், நம்ம கிருஷ்ணர்கிட்ட எல்லாமே ஐக்கியம் பண்ணுவோம். கிருஷ்ணர் எது பொருள் எல்லாம் ஆசைதான், ஏன் ஆசை இல்லை, அழகா வீட்டை டெக்கரேட் பண்ணலாம், அவங்க எல்லாம் அப்படி இல்லை, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னா என்னது எல்லாமே துறவு, they will lead that life. நம்ம அப்படி இல்லை, எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் நம்ம இஸ்கான்ல பார்த்தோம்னா எல்லாரும் அவ்வளவு ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அழகா நாம எல்லாம் அட்டெண்டு ட்ரெஸ் எல்லாம் பார்க்கணும், நல்லா எல்லாம் ட்ரெஸ் பண்ணிட்டு என்ஜாய் பண்றாங்க. ஆனா கிருஷ்ணருக்கு வேண்டிய எல்லாம் பண்ணுவாங்க. கிருஷ்ணரிடம் வேலை செய்வதில் பற்று ஏற்படுகிறது. கிருஷ்ணரிடம் வரணும், அது என்னோட தப்பு, ரீபாடுறது போல நீ ஆயிடுது, நான் சேஞ்ச் பண்றேன். ஓகே, அதுதான் நமக்கு என்ன இருக்குன்னா, பகவானுக்கு வேண்டி நம்ம எல்லாம் செய்து அந்த மாதிரி பண்றதுல நம்ம பற்று வைக்கிறோம். சாங்கியா அண்ட் டிவோஷனல் சர்வீஸ், அதான் டிஃபரன்ஸ் என்ன இருக்கு. சாங்கியா இது கரெக்ஷன் பண்ணல, பார்க்கணும், ஒரு வாட்டி படிக்கணும். முதல் செயல்பாட்டில் இந்த ஃபர்ஸ்ட் ப்ராசஸ். ஓகே, ஃபர்ஸ்ட் என்னன்னாக்கா, சாங்கியா ஒருவர் பொருளிலிருந்து விலகி இருக்க வேண்டும் அப்படின்னு அவ போதனைக்கு இது பண்றா. மேலும் பக்தி யோக செயல்பாட்டில் ஒருவர் கிருஷ்ண உணர்வின் வேலையில் தன்னை இணைத்துக் கொள்ள வேண்டும். And in the devotional yoga, நான் இங்கிலீஷே படிச்சுடுறேன். இந்த ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் சாங்கியா, one has to become detached from matter அப்படி சொல்றாங்க. சாங்கியா பிலோசபி என்ன சொல்றாங்க, மேட்டர் தட் இஸ் என்னெல்லாம் ஜடப்பொருள் இருக்கோ அதுல இருந்து விலகி இருங்க, அதிக ஆசை வச்சுக்காங்க அப்படிங்கிறாங்க. ஆனா இந்த டிவோஷனல் யோகா நம்ம பண்றதெல்லாம் டிவோஷனல் யோகா ப்ராசஸ்ல ஒன் ஹேஸ் டு அட்டாச், நம்ம அட்டாச்சா இருக்கணும். ஆனா எதுல இருக்கணுமா, டு த ஒர்க் ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். பகவானுக்கு வேண்டி ஏதாவது சேவை பண்றதுல ஆசை வச்சுக்கலாம். அவ 4 ஜப்பா பண்றாளே, அவளுக்கு முடியறது, நான் அதை விட கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி பார்க்கணும், நான் 5 பண்றேன், அதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் காம்பீட் பண்ணலாம். அதுல எல்லாம் என்னது அந்த பகவானை சேவை பண்றதுக்கு நம்ம ஆசை வச்சுக்கலாம். ஆசையெல்லாம் துறக்க வேண்டவே வேண்டாம். Factually, உண்மையில் factually both processes are the same, although superficially ரெண்டுமே ஒரே இலக்கு நோக்கி தான் போயிட்டு இருக்கு. பட் சூப்பர்ஃபிஷியல் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னாக்கா, ஒரு one process appears to involve detachment and other process appears to involve attachment. ஆனா மேலோட்டமா பார்த்தோன்னா எப்படி இருக்கும், அவங்க எல்லாத்தையும் துறந்து ஒன்னும் இல்ல அந்த மாதிரி ஞானத்தால அவங்க எல்லாம் இது பண்ணுவாங்க, அப்படி இருக்காங்க. நம்ம அப்படி இல்ல, பஜனை என்ன, பாட்டு என்ன, நம்ம எல்லாத்தையும் இன்வால்வ்டா இருக்கிற போல இருக்கும். ஆனா அப்படி இல்ல, நம்ம கிருஷ்ணாவை மென்ஷன் பண்றோம், அவங்க ஞானத்தால அவங்க தர்க்கம் பண்ணிட்டு இதெல்லாம் இருப்பாங்க. டிட்டாச்மெண்ட் ஃப்ரம் மேட்டர் அண்ட் அட்டாச்மெண்ட் டு கிருஷ்ணா ஆர் ஒன் அண்ட் த சேம். ரெண்டுமே ஒண்ணுதான். நம்ம கிருஷ்ணாட்ட அட்டாச்மெண்ட் வைக்கும்போது என்ன ஆகும், பௌதிக உலகத்துல நமக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும்.
அவங்க என்ன பண்ணுவாங்க, பௌதிக உலகத்துல இன்ட்ரெஸ்ட் வைக்க கூடாதுன்னு அந்த ஒரு எண்ணத்திலேயே இருப்பாங்க. நமக்கு அப்படி இல்லை. நம்ம கிருஷ்ணாவை நினைச்சு எல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளை விட்டு போயிடும் அது. So one who can see this sees things as they are. இது வந்து பகவத்கீதா பர்பட்ல பிரபுபாதவே எழுதியிருக்காரு. யார் இந்த டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கிறாளோ வந்து அவளுக்கு வந்து எல்லாமே நல்ல புரிதல் வந்திருக்குன்னு. எஸ், இப்ப அதிகம் இல்லைன்னு நினைக்கிறேன். எஸ், 5.6 அடுத்தது நெக்ஸ்ட் யார் மாதாஜி? சேத்துலட்சுமி மாதாஜி. மாதாஜி படிங்க மாதாஜி. சந்நியாசஸ்து மகாபாஹோ துக்கம் ஆப்தும் அயோகதஹ யோகயுக்த முனி பிரம்ம நாச்சிரேனாதிகச்சதி. இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையை உடைய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அடைய முடியும். என்ன சொல்றாரு அப்படின்னா, சும்மா எல்லா ஆக்டிவிட்டியும் நான் திறந்து விட்டேன், ஆனா பகவான் ஒரு பேர்ல பக்தியும் கிடையாது. பகவான் நினைச்சு ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்றோமா, இல்ல ஒரு ஜப்பா பண்றோம், அது இல்ல. ஆனா நான் எல்லாம் திறந்து விட்டேன். என்னது, எனக்கு ஒண்ணுத்துலயும் ஆசை கிடையாது, சாப்பிடறதுல ஆசை கிடையாது, சிம்பிள் ஃபுட்டு, சிம்பிள் இது, அதுல ஒண்ணும் பிரயோஜனமே இல்லை. பகவானுக்கு பேர்ல பக்தி நீ எல்லாமே அனுபவிக்கலாம், அனுபவிச்சுட்டு பகவான் பேர்ல பக்தி இருந்ததுன்னா தான் அதுதான் பிரயோஜனம். அது இல்லாம உலகத்துல நான் வந்து எல்லாம் சன்னியாசி மாதிரி இருப்பேன், ஆனா பகவானையும் பக்தி பண்ணனா அதுல பிரயோஜனம் கிடையாது. அது இதுல இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு. So but a thoughtful person engage, ஆனா நல்ல ஒரு அறிவுள்ளவர் என்ன பண்ணுவான், engage in devotional service can achieve supreme without delay. அவன் வந்து பகவானை நினைச்சு எல்லாத்தையும் எல்லா வேலையும் பண்ணும்போது என்னன்னாக்கா அவர் வந்து அந்த அந்த இது பகவானை வந்து அடையறதுக்கு வித்தவுட் டிலே, உனக்கு டிலே இல்லாம போய் சேர்ந்துருவோம். இங்க இருக்கேன்ப்பா. இது ஒண்ணு. ஓகே, இப்ப செக்ஷன் 2க்கு இப்பதான் போறோம் நம்ம. ஹவ் டு பெர்ஃபார்ம். அப்ப அதனால நிஷ்காம கர்ம யோகா எப்படி செய்வது? நிஷ்காம கர்ம யோகம் செய்யும் ஒருவர் என்ன நம்புகிறார்? அவர் உடல் இல்லை. நம்ம அதுதானே நம்ம நம்பியாச்சு இல்லையா? இப்ப நம்ம அந்த ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்ப நம்ம 5th சாப்டருக்கு வந்தோம்னா இது அட்லீஸ்ட் கிளியரா இருக்கு. அல்லது அவர் உடல் செய்யும் செயல்பாடுகளும் இல்லை. இந்த ஆக்ஷன் என்ன பண்றோம் அதெல்லாம் வந்து டன் பை ஆத்மா. எனக்கு அதுக்கு இது சம்பந்தம் இல்லை, என்னது ஆத்மாவுக்கும் அதுக்கு ஒன்றும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார் நினைக்கிறோமோ, பாடி என்னெல்லாம் பண்றதோ தட் ஹஸ் காட் நத்திங் டு டு வித் என்னோட நான்கிற அந்த ஆத்மாவுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆத்மா இஸ் ட்ரைங் டு டூ ஆல் தட். ஆனா அதுக்கும் ஃபால்ஸ் ஈகோல தான் அதை நினைக்கிறது. நான் பண்றேன். ஆனா நம்ம எதுல கட்டுன்னு இருக்கோம், இந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்தினால்தான் பண்ணிட்டு இருக்கோமே தவிர அதர்வைஸ் நம்ம வந்து இந்த மாதிரி செயலே பண்ண மாட்டோம். இந்த உலகத்தை பிறந்ததுனாலதான் நம்ம பண்றோம். இந்த டிஃபரன்ஸ் நம்ம தெரிஞ்சிருக்கோம். அடுத்தது ஓகே, பற்றின்மையுடன் வேலை செய்தல் நிஷ்காம கர்மாவின் செயல்திறன். பகவத்கீதா 5.7 12 வரைக்கும். நிஷ்காம கர்ம யோகத்தை செய்யும் ஒருவர் அடையாளம் காட்டுகிறார். என்னெல்லாம் அவர் வந்து புரிஞ்சுட்டு இருக்கார், அடையாளம் காட்டுகிறார்னா ஐடென்டிஃபைஸ். அவர் வந்து என்ன மாதிரி புரிஞ்சுட்டு இருக்கார்? அவர் உடல் இல்லை, அவரது உடல் செய்யும் செயல்பாடுகளும் இல்லை, அவரது துறக்கப்பட்ட செயல்களால் அவர் தனது செயல்பாடுகளின் எதிர்வினைகள் இருந்து விடுவிக்கப்படுகிறார். நாம் வந்து உடலும் கூட இல்லை, உடல் செய்யற என்ன காரியமும் என்னால செய்யப்படவில்லை, ஆனா நான் வந்து இங்க பிறந்திருக்கிறதுனால அது அந்த பௌதிக உலகத்தை பிறந்தா இந்த முக்குணங்கள் என்னை தாக்குகிறது. இந்த நேச்சர் 3 modes of மெட்டீரியல் நேச்சர் என்னை வந்து தாக்குறதுனால நான் வந்து செயல்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறாராம். அப்புறம் வந்து என்னது, பை ஹிஸ் டிட்டாச்ட் ஆக்ஷன் ஹி இஸ் ஃப்ரீ ஃப்ரம் த ரியாக்ஷன். வந்து இதுல இல்லையா, நம்ம வந்து என்ன செயல் பண்ணாலும் அது பகவானை நினைச்சு பண்ணும்போது இட் இஸ் டிட்டாச்ட் ஆக்ஷன் தான் இல்லையா. எனக்கு வேண்டி நான் பண்ணினாதான் அதுல வந்து நல்ல பலன் கெட்ட பலன் எல்லாம் வரும். நான் அப்படி இல்லை, பகவானுக்கு வேண்டி பண்ணும்போது ரியாக்ஷனும் வராது. நோ ரியாக்ஷன் அட்டும். எதிர்வினைகள் இருந்து விடுவிக்கப்படுகிறார். அப்ப எல்லாமே அக்கர்மா, எல்லாம் அக்கர்மா. அவர் பண்ற வேலை எல்லாமே அக்கர்மால போயிடும். அப்போ அக்கர்மானா என்னது, பகவானை நோக்கி என்ன செயல் பண்ணாலும் அக்கர்மா. எஸ். அப்புறம் இதுல என்னது, நிஷ்கார்ம கர்மா அப்படின்னா என்னது, நான் பொருள் உடல் இல்லை, நான் ஆன்மா, உயர்ந்த இறைவனின் அம்சம். நம்ம வந்து பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் சுப்ரீம் லார்ட். நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறார். யாரு? நிஷ்காம கர்ம யோகம், நிஷ்காம கர்ம யோகி. அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அப்படி நான் அவருக்கு சேவை செய்ய விரும்புகிறேன். யாருக்கு? பகவானுக்கு. நான் எப்பவுமே ஆல்வேஸ் த சர்வீட்டர் ஆஃப் த லார்ட். எனக்கு வந்து பகவானை சேவை பண்ணதான் வேணும். சேவைனா என்னது, பஜன் நான் பண்ணதான் வேணும், நான் ஜப்பம் பண்ணதான் வேணும், பகவான் நினைச்சது இது பண்ணதான் வேணும். அந்த மாதிரி பண்ணிட்டு பகவானை சேவை பண்ணிட்டு தான் இருப்பேன். நான் ஒரு பிரிந்த ஆவியில் வேலை செய்வேன். அப்படி நான் டிட்டாச்ட். சாரி, ஐ வாண்ட் டு ரெண்டர் சர்வீஸ் டு ஹிம். ஐ வில் வொர்க் இன் டிட்டாச் ஸ்பிரிட். நான் ஒரு துறந்த ஆத்மா. இது ரெண்டு இதாயிடுது. ஓகே,
அதேதான் வந்து பிரிந்த ஆத்மா இல்ல, நான் துறந்த ஆன்மாவாக வேலை செய்வேன். டிட்டாச்டு மோட்ல நான் வந்து வேலை செய்வேன். லாஸ்ட் மொமெண்ட் பண்ண இதுதான் இன்னைக்குதான் போட்டேன் நான். குடுகுடுன்னு போட்டதுல அதான் ஏன்னா மீனிங் போடணுமே, ஏன்னா வெறும் இங்கிலீஷ்ல இருந்தா உங்களுக்கு போர் அடிக்குமே. அப்போ அதெல்லாம் எடுத்து கட் பேஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு வேண்டி. இப்ப நிஷ்கார்ம கர்ம யோகி யாரு? யார் நீ? நான் கடவுளின் சேவகன். அப்படி இப்ப நம்ம கிட்ட நம்ம நிஷ்காம கர்ம யோகியானாக்கா நீ யாருன்னா வந்து ஐ எம் சோ நான் என் லலிதா நாராயணன், எனக்கு இவ்வளவு வயசு, நான் இந்த இடத்துல இருக்கேன், எனக்கு புருஷன் இவர், எனக்கு பசங்க இருக்கு, அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. தட் இஸ் ஒன்லி பாடிலி கனெக்டட் தான், நம்ம இவெல்லாம் பாடிலி கனெக்டட். ஆனா நான் யாரு ஆக்சுவலி? நான் கடவுளின் சேவகன். ஐ எம் ஆல்வேஸ் அ சர்வீட்டர் ஆஃப் த லார்ட் அப்படின்னு, அதுதான் ஃபேக்ட். நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள்? கடவுளால் ஒதுக்கப்பட்ட வேலை. என்ன கடவுள் எனக்கு டியூட்டின்னு கொடுத்திருக்காளோ அதுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் வேலையை எப்படி செய்கிறீர்கள்? நான் நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் எனது சிறந்த திறனுடன் பணியாற்றுகிறேன். அந்த மாதிரி செய்யணும். முடிவுகளை நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்ன முடிவு? என்னது போட்டுங்க, வாட் யூ டூ வித் த ரிசல்ட். முடிவுகளை என்ன செய்கிறீர்கள்? அதோட எஃபெக்ட் என்ன வரும்? நான் அதை இறைவனிடம் ஒப்படைக்கிறேன். இதுதான் நிஷ்காம கர்மயோகி. இந்த மாதிரி தான் பதில் சொல்லுவார். ஓகே, சோ இஃப் யூ ஆர் ஃபிட்டிங் தட் வேணா அப்ப நம்மளும் நிஷ்காம கர்மயோகி ஆகணும். ஆனா எல்லாத்துலயும் ஒரு சின்ன ஆக்ஷன்ல மாத்திரம் நம்ம போடக்கூடாது. ஓகே, இப்போ கிருஷ்ணா உணர்வு மற்றும் உடல் உணர்வு, பாடிலி கான்சியஸ் அண்ட் கிருஷ்ணா கான்சியஸ்ல இது 5.12 சொல்லியிருக்கு. நிலையான அர்ப்பணிப்பு ஆன்மா எனக்கு முடிவுகளை வழங்குகிறது. ஸ்டெடிலி டிவோட்டட் சோல் ஆஃபர்ஸ் a result to me. அப்படி பகவத்கீதால 5.12. இப்ப என்னது? ரெகுலரா டிவோஷன் பண்ணிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து நான் பண்ணினேன், எனக்கு இதனால இது வரும், அது வரவே வராது. டியூட்டி காலையில என்ன எனக்கு ஜப்பதான் பண்ணணும், அதனால எனக்கு என்ன வந்து நான் இவ்வளவு மாலை ஜப்பம் பண்ணேனே, அதனால எனக்கு இன்னைக்கு எதாவது என்ன வரப்போறது, ஏகாதசி நான் ஃபாஸ்டிங் இருந்தேன், அந்த எதிர்பார்ப்பே வராது. ஏகாதசினா ஃபாஸ்டிங் பண்ணதான் வேணும், காலையில இருந்தே எனக்கு ஜப்பம் பண்ணதான் வேணும், இவ்வளவு மாலை எனக்கு பண்ணதான் வேணும், அந்த மாதிரி ஒரு டியூட்டி ஆயிடும். சோ அவங்க வந்து என்ன பண்றாங்க, ரிசல்ட் பார்க்காம எல்லாம் பகவானுக்கு தான் அர்ப்பணம். அது பகவான் பார்த்துப்பாரு, அது அவரோட டிபார்ட்மெண்ட். எனக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர் பார்த்துப்பார். அந்த மாதிரி கொடுத்து விடணும். அது எப்படி? 5.12 5.12 அது சொல்லியிருக்கோம். அப்புறம் மற்றவர்கள் யார் இந்த இதுல இல்லையோ, இந்த ஜப்பாலாம் பண்றதுல பகவானோட இதுல இந்த கிருஷ்ணா கான்சியஸ் இல்லையோ, அதர்ஸ் ஆர் கிரீடி ஃபார் த ஃப்ரூட்ஸ் ஆஃப் த லேபர். அந்த மாதிரி அததான் இந்த கிருஷ்ணா உணர்வுல இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்களாம், மற்றவர்கள் உழைப்பின் விளைவுகளுக்கு பேராசை கொண்டவர்கள். அவ வந்து எதிர்பார்ப்பா, நான் இவ்வளவு ஃபாஸ்டிங் பண்ணேனே, அதனால இன்னைக்கு ஏதாவது அதை எதிர்பார்த்துன்னு ஃபாஸ்டிங் பண்ணுவான். அந்த மாதிரி கேட்டகரிஸ் இருக்கா. எனக்கு ஒரு நல்லது இது நடக்கணும், ஒரு பொண்ணு கல்யாணம், வாட்டவர் இல்ல நிறைய மார்க் வாங்கணுமா, எது வேணாலும் இருக்கலாம். ஹெல்த்துக்கு வேண்டியோ சம்திங், ஏதாவது 4 விதமான பக்தர்கள் இருக்காங்க. ஹெல்த்துக்கு வேண்டி வேண்டிப்பா, வெல்த்துக்கு வேண்டி வேண்டிப்பா, ஏதாவது சம்திங். சோ அந்த மாதிரி வேண்டினே வந்து ஏகாதசி விரதம் இருக்கேன், நான் 4 ஏகாதசி விரதம் இருக்க போறேன், எனக்கு இதுதான் நல்லது பண்ணி கொடுப்பா பகவானே, அந்த மாதிரிலாம் இருப்பா. அதெல்லாம் பலன் நோக்கி பண்றவங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. கிருஷ்ணா உணர்வுல பண்ணும்போது என்ன, கிருஷ்ணா பண்ணி நம்ம பண்ணலாம். விளைவு அந்த மாதிரி பண்றவாள் ஒரு விளைவு என்ன இருக்கும்? திரும்பி என்டாங்கிள்மெண்ட், திரும்பி சிக்கல் தான். எதிர்பார்ப்பு நினைக்கிற போல ஆகச்சாலப்பா ஆகுமா இருக்கும். அப்போ ஒண்ணு ரொம்ப ஆஹா பகவான் உன்ன மாதிரி இல்லப்பா, நான் 4 ஏகாதசி பண்ணேன், அதனால நீ எனக்கு பண்ணிட்டேன், சரி நீ அடுத்தது ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும்போது நான் 10 ஏகாதசியில நான் வந்து இதா இருக்கேன். அப்போ பகவான் விலைக்கு வாங்குற போல ஆயிடும். எப்பவுமே அந்த மாதிரி நடக்குமா, ஏதோ ஃப்ளுக்ல ஆயிருக்கும் அந்த காரியம். அப்புறம் ஆகலைன்னா என்ன ஆயிடும், துக்கம், ஒரு வெறுப்பு. இனிமே நான் வந்து பகவான் பேச்சே எடுக்க மாட்டேன். அந்த மாதிரி எல்லாம் ஒரே அந்த எக்ஸ்ட்ரீம் இல்லடா இந்த எக்ஸ்ட்ரீம் பண்ணினா நிறைய பண்ணுவேன், இல்லடா பண்ணவே மாட்டேன், திரும்பி பார்க்க மாட்டேன். அந்த மாதிரி அந்த லெவல் கொண்டு போயிடும். அந்த மாதிரி இல்லாம டெய்லி இட் இஸ் மை டியூட்டி. நான் வந்து காலையில சாப்பிடுறேன், 3 வேளை சாப்பிடுறேன்னாக்கா ஜப்பா பண்றது என்னோட ஒன் ஆஃப் த டியூட்டி அப்படின்னு நினைச்சு ஜப்பாவா இருக்கட்டும், எனிதிங் ஸ்பிரிச்சுவல் லைன்ல இப்ப என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டே இருக்கோம். ஆஸ் அ டியூட்டி பண்ணும், எதிர்பார்க்காம. எஸ் 5.7 நெக்ஸ்ட் யார் எடுக்கிறீர்கள் மாதாஜி? ஆஃப்டர் சேத்துலட்சுமி மாதாஜி. பிரபுஜி வந்துட்டீங்களா? படிங்க. அப்புறம் சௌமியா மாதாஜி தானே இருக்கிறது, 4 பேர் தானே இருப்போம். யோக உக்தே விஷுத்தாத்மா விஜிதாத்மா ஜிஜேந்திர விஜயஹ சர்வபூதாத்மா பூதாத்மா குர்வண அபி நபி லியபேதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லிப்யதே புக்கு என்கிட்ட இல்ல மாதாஜி, நீங்களே படிங்க. ஓகே, புக் இல்லையா? நான் வெளியில இருக்கேன், இன்னும் உள்ள வீட்டுக்கு ஆத்துக்கு போல. ஓகே ஓகே, இல்ல கிளியரா இருந்தது, அப்ப நினைச்சு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஓகே, ஒன் ஹூ வர்க்ஸ் இன் டிவோஷன், நல்ல பக்தியோட யாரு வந்து வேலை செய்யறாங்களோ, ஹூ இஸ் பியோர் சோல், நல்ல அந்த மாதிரி பியோர் என்னன்னு ஆத்மா, தூய ஆத்மா. and who controls his mind and senses, மனசையும் சரி இல்ல நமக்கு காது கண்ணு மூக்கு புலன்கள் எல்லாம் நல்லா வந்து
கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்களோ இஸ் டியர் டு எவ்ரி ஒன். அப்ப அந்த மாதிரி உள்ளவங்க வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். அண்ட் எவ்ரி ஒன் இஸ் டியர் டு ஹிம். அப்ப வந்து எல்லாருக்கும் அவனை பிடிக்கும், இவனுக்கு எல்லாரையும் பிடிச்சு வரும். ஏன்னா அந்த மாதிரி நேச்சரே ஆயிடும். ரொம்ப கண்ட்ரோல்டா டிவோட்டடா இருந்தானாக்கா யாரை பார்த்தாலும் புன்னகைச்சு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி டேர்ம்ஸை நம்ம பிஹேவ் பண்ணணும். ஆனா எல்லாருக்கும் நம்மளை பிடிச்சு வரும். அதே போல தோ ஆல்வேஸ் ஒர்க்கிங், வந்து எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்பான். சச் அ மேன் இஸ் நெவர் என்டாங்கிள். சிக்கல்ல வந்து விழமாட்டான். ஏன்னா எல்லா வேலையும் பண்ணுவான். எல்லா ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் வந்து எல்லா வேலையும் பண்ணுவாங்க இந்த பௌதிக உலகத்துல. ஆனா அளவுல எப்படி இருக்கும், டிட்டாச்சா இருக்கும். பகவானை நினைச்சு வேலை பண்ணும்போது இந்த சிக்கல்கள்ல அவன் வந்து இது என்டாங்கிள்ல ஆக மாட்டான். எல்லாம் அக்கர்மா. அவர் என்ன வேலை பண்ணாலும் அக்கர்மாவா இருக்கும். எஸ். சொல்லுங்க பிரபுஜி. சாரி, மியூட் பண்ணிட்டேன். சௌமியா மாதாஜி தானே எடுத்து. என்ன பிரபு? ஆமா மாதாஜி. நானே மாதாஜி படிக்கிறேன். மாதாஜி படிக்கிறாளா? ஓகே, படிங்க சௌமியா மாதாஜி. நைவ கிஞ்சித் கரோமிதி யுக்த மன்யே தத்வாத் வித் பஷ்ய சுருண்மன் சஞ்சிகரன் அஷ்னன் கச்சன் ஸ்வபஞ்சஸ்வசன் பிரபவன் விஸ்ருச்சன் கிருஷ்ணன் உன்மிஷன் நிமிஷன் அபி இந்திரயானிந்திர யாத்தேஷு வர்தந்த இது தாரயன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப கஷ்டமா இருக்கு மாதாஜி. என்ன பிரபுஜி? ரொம்ப கஷ்டமா இருக்கு மாதாஜி படிக்கிறதுக்கு. அதான் என்ன சொன்னேன், ரொம்ப அதுக்கு நீங்க போய் எடுத்துட்டீங்க. பரவாயில்ல மாதாஜி. ஓகே ஓகே. சௌமியா மாதாஜி, உங்களுக்கு ஆசையா இருந்தா நீ படிப்போம். நல்லதானே அந்த ஸ்லோகம் அழகா விட்டு விட்டு படிப்போம். ட்ரை பண்ணுவோம். நல்ல ஒரு ஸ்லோகம். நைவ கிஞ்சித் கரோமிதி யுக்தோ மன்யேத தத்வவேத் பஷ்யன் சுண்வன் ஸ்பருஷ ஜிக்ரன் பஷ்யன் சுண்வன் ஸ்பருஷன் ஜிக்ரன் அஷ்னன் கச்சன் ஸ்வபன் ஸ்வசன் பிரலபன் விஸ்ருஜன் கிருஷ்ணன் பிரலபன் விஸ்ருஜன் கிருஷ்ணன் உன்மேஷன் நிமிஷன் என்ன பிரலபன் விஸ்ருஜன் கிருஷ்ணன் உன்மேஷன் நிமிஷன் நபி இந்திரியாணி த்ரியார்தேஷு வர்தன்ன இதி தாரயன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த ஸ்லோகம். ஸ்லோகம் மீனிங் இருக்கா மாதாஜி? இருக்கு மாதாஜி. தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டிருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பதை எப்போதும் தனக்குள் அறிந்துள்ளான். ஏனெனில் பேசும் போதும், கழிக்கும் போதும், ஏற்றுக்கொள்ளும் போதும், கண்களை மூடி திறக்கும் போதும் ஜடப்புலன்களே அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகின்றன என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்போதும் அறிகிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாத்துக்கும் ஒரு இது உண்டு. அது ஸ்ருண்வன்னா கேட்கறது, ஸ்பிரிஷன்னா அதுதான் ஐ திங்க் தொடர்றது, ஜிக்ரன், அஷ்னன் கச்சன்னா போறது, ஸ்வபஞ்சுவசன் பிரலபன் விஸ்ருஜன் கிருண்ணன் உன்மிஷன் நிமிஷன் அப்பி. ஓகே, அப்ப எல்லாமே பர்சன் யார் வந்து பகவானோட இந்த தியானத்துல இருக்கிறவங்க என்ன நினைக்கிறானா, எல்லா வேலையும் பண்ணுவான். ஆனா நான் வந்து பாக்குறதும் சரி, என் கண்ணால பாக்குறது என்னது, பகவான் கண்ணு கொடுத்திருக்காரு அதனால பாக்குறேன். அப்ப இன்னும் கெட்டதெல்லாம் பார்க்க மாட்டான் இல்லையா. காதால கேட்கிறேன் அப்படின்னு பகவானோட இதெல்லாம் கேட்கறதுதான் விருப்பப்படுவோம். சாப்பிடுறது இதுதான் பகவான் பிரசாதம். அந்த மாதிரி கால்கள் எது எங்கெல்லாமோ போட்டுக்கலாம் இல்ல, பகவானை வந்து தொடர்றதுக்கு, பகவானோட நமஸ்காரம் என்னது பிரதட்சணம் எடுத்து இந்த மாதிரி அவன் வந்து நினைப்பான் எல்லாம். So always knows within himself that he actually does nothing at all. நாங்க ஒண்ணும் பண்ணல, எல்லாமே பகவானுக்கு வேண்டி நான் பண்றேன், எனக்கு வேண்டி நான் என்ன பண்றேன் ஒண்ணும் கிடையாது அந்த மாதிரி நினைப்பான். பிகாஸ் while speaking, evacuating, even டாய்லெட் போதான் நான் சொல்றேன் இல்லையா, காலையில இருந்து பாத்ரூம் போச்சு எனக்கு அப்பா உள்ள ஃபேக்டரி எல்லாம் ஒர்க் பண்றதுப்பா, ஐ கிவ் அ பிக் தேங்க்ஸ். ஏன்னா வயசாக அந்த மாதிரி ப்ராப்ளம் வரவாள்லாம் எத்தனையோ இருக்கா இல்லையா. காலையில எந்தனாலும் பாத்ரூம் போகலன்னா அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன், அதுக்கு ஒரு டியூப் எல்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் நிறைய ப்ராப்ளம்ஸ்ல சிக்கிறவங்க இருக்காங்க. ஒன்னும் வராம இருக்கணும், அது நம்ம எல்லாருக்குமே வேண்டிக்கணும் அந்த மாதிரி. சோ இதெல்லாம் வந்து பகவான் ஆயிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபேக்டரி உள்ள ஃபேக்டரி தானே ஒர்க் பண்றது. ஹார்ட் பம் டம் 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 அடிச்சுட்டே இருக்கு. நம்ம தூங்கினாலும் அது பாட்டுக்கு அது வேலை பண்றது, எப்போ நிக்குன்னு தெரியாது இல்லையா, அது பாட்டுக்கு வேலை பண்றது.
அதே போல இவாக்குவேட்டிங், டாய்லெட் போறதும், ரிசீவிங், ஏதாவது கிடைக்கிறதும், ஓப்பனிங் க்ளோசிங் கண்ணை திறந்து மூடுறது, இது எல்லாமே அவரோட இது இல்லாம பர்மிஷன் எல்லாம் நம்மளால முடியாது. அந்த மாதிரி he always அது வந்து நல்லா புரிஞ்சுட்டு இருக்கான். அந்த மாதிரி நிஷ்காம கர்மயோகி இது நல்லா புரிஞ்சுட்டு இருக்கான். he always knows that only the material senses are engaged with their objects and that he is aloof from them. only மெட்டீரியலா இந்த மாதிரி சென்சஸ் எல்லாம் வந்து வேலை செய்யுது. ஆனா நான் வந்து அதுல இருந்து விடுபட்டவன். இது என்னால நான் வந்து கண்ணை துறக்கிறேன், மூடுறேன், நான் இது பண்றேன், பேசுறேன், இதெல்லாம் நான் பண்றது கிடையாது. அந்த ஒரு தெய்வீக அந்த உள்ள பரமாத்மா தான், பரமாத்மாவோட டைரக்ஷன்ல இந்த வந்து ஆத்மா வந்து செயல்படுறது அப்படின்னு நினைச்சுக்கிறான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 5.10 திரும்பி வந்து தீபா செல்வம் இருக்காங்களா இல்லையா எனக்கு இங்க தெரியலையே. தீபா செல்வம் மாதாஜி போயிட்டாங்க. இப்ப இவ்வளவு பேர் தான் இருக்கோமா? வெரி குட். மாதாஜி நானே ஜெயப்பிரியா மாதாஜி யார் பிரம்மாண்யதாய கர்மாணி சங்கம் त्यक्तवा करोति यः लिप्यते न स पापणे பத்மபத்ரம் இவாம்பஸ. மாதாஜி பாபேன, பாவம் சொல்றோம் இல்லையா, பாவம், பாபேன பாப்பேன பாப்பேன பத்மபத்ர மிவாம்பஸா. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல அவன் பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. பத்திரம் அப்படின்னா புரிஞ்சுக்கணும். பத்மம்னா என்னது, இதுதான் லோட்டஸ் ஃபிளவர். அதோட இலை எப்படி இருக்கும் அந்த மாதிரி நம்ம இருக்கணும். யாரு வந்து அவங்க டியூட்டி மாத்திரம், என்னோட டியூட்டி நான் பண்றேன், அப்போ நம்ம என்ன செயல்கள் பண்ணாலும் அதுல ஒட்டிக்காம, எப்படி இந்த இலைகள்ல வந்து தாமரை இலைகள்ல வந்து தண்ணி ஒட்டுறது இல்லையோ அந்த மாதிரி நம்ம எல்லா இது வேலையும் செய்யலாம். ஆனா எப்படி டிட்டாச்சா, ஒன்னுத்துலயும் அட்டாச்மெண்ட் இல்லாம என்னோட டியூட்டி நான் பண்றேன், அந்த லெவல்ல நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கணும். அப்படி அந்த மாதிரி பண்றவன் என்ன ஆகும், அது இஸ் அன்டச்டு பை வித்வுட் அட்டாச்மெண்ட், சரண்டிங் தி ரிசல்ட் அன்டு தி சுப்ரீம். அந்த மாதிரி இருக்கணும். எல்லா பலன்களோட செயல்களோட என்ன பலன்கள் உண்டோ அது எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம். அந்த மாதிரி நினைப்பணும். எப்படி தாமரை இலையில தண்ணி எப்படி இருக்கோ அந்த மாதிரி நம்ம இருக்கணும். முடிவுக்கு வந்துட்டோம். இன்னும் 2 ஸ்லோகம் தான் இருக்கு. பகவான் இப்ப என்ன எக்ஸாம்பிளுக்கு, இப்ப ஸ்ரீல பிரபுபாதா எவ்வளவு ஃபேமிலி இருக்கு, எல்லாம் இருந்தது. அப்புறம் ஒரு 70 வயசுல போர், இனிமே வனவாசம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பஜனை இது பண்ணிட்டு இந்த மலைக்கு மேல போயிட்டு மெடிடேஷன் எல்லாம் பண்ண, பிரச்சாரம் பண்ணலாம், எல்லாரும் இந்த லைனுக்கு வரணும், எல்லாரும் நான் அனுபவிக்கிற இன்பம் எல்லாரும் அனுபவிக்கணும். இப்ப உங்களுக்கு அதான் சொல்றேன், எல்லாம் அடுத்த பேட்ச் வரப்போறது. இன்னைக்கு 18 days முடிஞ்சாச்சு. எல்லாருக்கும் சொல்லுங்க, எல்லாரும் 18 days ஜாயின் பண்ணிட்டுமே. நீங்க 10 பேர்ட்ட சொன்னா 4 பேர் ஒரு 4-5 பேர் ஓ அப்படியானே வந்து கேட்பான். அதுல 2 பேர் ஜாயின் பண்ணுவா. ஜாயின் பண்ணாலும் வருமானங்களா இல்ல, அட்லீஸ்ட் ஒரு ஆளாவது வரட்டும். நீங்க சொல்லி ஒரு ஆள் வந்தா இதுல ஸ்லோக்கால் கொடுத்துருக்கு. அதுல இவ்வளவு நல்ல ஒரு இது இஃபெக்ட் பகவானுக்கு ரொம்ப பிடிக்குமா அந்த மாதிரி பாடலாம். ஒன் ஆஃப் த ஸ்லோக்கால கொடுத்துருக்கு, நம்ம பார்க்கலாம். 16-17 சாப்டர்ல வந்தது. ஓகே, நெக்ஸ்ட். எஸ், சௌமியா மாதாஜி படிச்சீங்களே, இப்ப யாரு படிச்சா? ஜெயப்பிரியா மாதாஜி படிச்சா. எஸ், சேதுலட்சுமி படிங்க. காயேன மனசா புத்தயா கேவலை இந்திரியை அபி யோகின கர்ம குர்வந்தி சங்கம் யக்வாத்ம சுத்தயே. பற்றுதலை துறந்த யோகிகள் தூய்மை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றனர். அப்ப யோகிகள் என்ன பண்றாங்க? அபண்டனிங் அட்டாச்மெண்ட். அபண்டனிங் அட்டாச்மெண்டே வேண்டான்னு நீக்கி வச்சு விடுறாங்க. ஆக்ட் வித் பாடி, நம்ம உடம்பாலையும் மனசாலையும், அதான் என்னது காயேன மனசா புத்தியா, பாடி காயேன, அப்புறம் மனசா மைண்டால, இன்டெலிஜென்ஸ் புத்தியால, இதெல்லாம் என்ன பண்றாரு? ஈவன் வித் த சென்சஸ் ஒன்லி ஃபார் த ஈவன் உடம்பு சென்சஸ், காது கண்ணு மூக்கு, அதுவும் என்ன அந்த மாதிரி இதுலயும் எதை பண்ற? காது கண்ணு மூக்கால என்ன பண்றா? பகவானுக்கு சேவை பண்றோம். ஒன்லி ஃபார் த பர்பஸ் ஆஃப் பியூரிஃபிகேஷன், பகவானுக்கு வேண்டி சேவை பண்றதுலாம் அதெல்லாம் யூஸ் பண்றாங்க. பாடிலி சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் இஸ் ஆல்சோ யூஸ் ஃபார் பகவானுக்கு வேண்டிதான். இல்லாட்டா தனக்கு வேண்டி தன்னோட புலனுவர் என்னது கிராட்டிஃபைங் த சென்சஸ் அந்த மாதிரி அவங்க பண்றது இல்ல, பகவானுக்கு வேண்டி அவங்க யூஸ் பண்றாங்க. எஸ், அடுத்தது யாரு மாதாஜி? பிரபுஜி ஃப்ரீயா இருக்கீங்களா? இல்லாட்டா சௌமியா மாதாஜி? பார்க்கிறேன் மகாராஜ். படிங்க.
யுக்தக கர்ம பலம் தியாகத்வா சாந்தியம் ஆப்னோதி நைஷ்டிகீம் யுக்தக காமகரோண கரேண பலே சக்தோ நிபத்தியதே. ஹரி கிருஷ்ணா. The steadily devoted soul எனக்கு இந்த மாதிரி தான். ஸ்டெடிலி டிவோட்டட்னா என்னது? இப்ப நீங்க எல்லாம் வருது, இப்ப 4 பேர் எஞ்சி இருக்கீங்க இல்லையா, நீங்க தான் ஸ்டெடிலி இருக்கீங்கன்னு நான் நினைச்சுக்கலாம். லெவல் 2 ஆரம்பிச்சல நீங்க எப்போ மாறாம டெய்லி வரீங்க. ஏதாவது ஒரு நாளைக்கு உடம்பு முடியல அந்த மாதிரி ஏதாவது இருந்தாக்கா ஓகே, பட் இந்த வரைக்கும் கரெக்டா வந்து அட்டென்ட் பண்றீங்கன்னாக்கா என்னது? ஸ்டெடிலி ஆர் டூயிங் ஆல் திஸ். இதே போல ஜப்பாலையும் கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டி யூ ஷுட் டூ இட். ஓகே, ஸ்டெடிலி டிவோட். இப்ப அவர் என்ன பண்றாரு? நெய்ஷ்டிக்கு என்ன? தினமும் அந்த ஒரு பூஜை பண்றது, கிருஷ்ணனுக்கு வழிபாடு பண்றது பண்ணிட்டு தினமும் பண்ணணும். So the steadily devoted soul attains unadulterated peace. கலப்படம் இல்லாத ஒரு நிலைமை என்னது? கலப்படம் இல்லாத ஒரு நிம்மதி கிடைக்கிறது அவருக்கு. இது கிடைச்சா, இது பண்ணினா எனக்கு ஒரு நிம்மதி, நான் பகவானுக்கு பூஜை பண்றேன் அன்னைக்கு எனக்கு நிம்மதி, அந்த மாதிரி இல்ல. அவர் பண்ணிட்டே இருப்பார், ஆனா எப்போ நித்தியம் அவருக்கு ஒரு ஆனந்தம், நித்தியம் ஒரு பீஸ், அந்த மாதிரி ஒரு இது இருக்காம அவருக்கு. பிகாஸ் he offers the result of all activities to me. ஏன்னா அவர் என்ன பண்ணாலும் என்ன டியூட்டி காலையில இருந்துட்டாச்சுன்னா எனக்கு பகவானுக்கு சேவ் பண்ணணும், அதெல்லாம் பண்றேன், பூஜை பண்ணணும், ஜபா பண்ணணும், அவர் டியூட்டி மாதிரி பண்ணிட்டே இருப்பார். ஆனால் அவர் அதனால என்ன ஆகுது? அவர் தனக்கு வேண்டி பண்ணாம என்ன நினைச்சுன்னு பண்றதுனால அவருக்கு எப்பவுமே ஒரு நித்தியமான ஒரு சந்தோஷம். Whereas a person who is not in union with the divine, யாருக்கு பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லையோ, தான் இந்த மாதிரி கல் என்ன, நான்வெஜ் என்ன, அந்த மாதிரி சாப்பிடுறவங்க அடுத்த ஜென்மத்துல என்னவா பிறப்பாங்களோ அது வந்து குழந்தைகளோட இது நல்லா போடுவோம், பன்னியா பிறப்பான். அந்த பன்னி என்ன சாப்பிடுவோம்? எல்லாம் கண்டதையும் சாப்பிடும். அதுக்கு வந்து எடுத்து நல்ல ஆகாரம் கொடுத்தால் அதை சாப்பிடுமா என்ன தெரியாது, திரும்பி அது தீயும் வந்து சாக்கடையில தான் போறதுக்கு அதுக்கு வந்து விருப்பப்படும். சோ அந்த மாதிரி whereas a person who is not in union with God, பகவானை நினைச்சு பண்ணாதவங்க, who is greedy for the results of his labor becomes entangled. அவங்க வந்து எப்போ வந்து கட்டுண்டுவா வந்து நம்ம பண்றோம் அதனால எனக்கு என்ன பலன், நான் இவ்வளவு ஜப்பா பண்றேன் எனக்கு என்ன பலன், அந்த மாதிரி எதிர்பார்த்து எல்லாம் பண்றவங்க திரும்பி அந்த என்டாங்கிள்மெண்ட் சிலப்போ முடியும், சிலப்போ நமக்கு விருப்பப்படுறோம், என்ன விருப்பப்பட்டு பண்ணுறோமோ அதெல்லாம் முடியாது, அப்போ என்னது பலன் கைக்கூடி வராது, அப்ப நமக்கு வெறுக்க ஆரம்பிச்சிடும். சோ அதனால அவங்க வந்து தே பிகம் என்டாங்கிள்ட், கோபம் தாமம் எல்லாம் வரும். எஸ், இது ஒரு மிருகா ஸ்டோரி இருக்கு, லாஸ்ட். அண்ட் திஸ் இஸ், இது வந்து நம்ம வந்து நாளைக்கு தான் எடுக்க போறோம். கர்ம யோகா பிளாட்ஃபார்ம் ஆஃப் நாலேஜ். இது வந்து லிவிங், இதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ப்ரிஃபேஸ் கொடுத்திருந்தது. லிவிங் பீங் டூவர் ஒன், ஒரு ஆளு, அது வந்து நாளைக்கு சொல்றேன். ஜீவன்கிறவர் நம்ம லிவிங் பீங்ஸ், அவ வந்து ஒரு நம்பர் 1. அடுத்த ஜீவன் செய்பவன் நம்பர் 1. அனைத்து உடல் செயல்பாடுகளும் தானாக ஜட இயற்கையின் முறைகளால் ஜட இயற்கைங்கிறது செய்பவர் 2 மேற்கொள்ளப்படுகின்றன என்பதையும், அந்த செயல்கள் பரமாத்மா செய்பவன் 3. அந்த 3 பேர் இருக்கு. அந்த 3 பேரோட கல்மினேஷன் தான் ஒரு செய்கையே வருது, அங்கீகரிக்கப்பட்டது என்று அறிவின் மூலம் ஞானம் அடைகிறார். இது நாளைக்கு அந்த இதை பத்தி நம்ம கொஞ்சம் 13-14 சொல்லியிருக்கு. நிருகாடு ஸ்டோரி வேணா சொல்லிடுறேன். நான் உங்களுக்கு தெரியுமா எல்லாருக்கும் நிருகா ஸ்டோரி? இருக்கிறத நான் படிச்சு விடுறேன். தெரியுமா மாதாஜி? ஏற்கனவே சொல்லிருக்காங்க மாதாஜி. ஓகே ஓகே, அப்ப தெரியுனாக்கா வெரி குட். ஏற்கனவே சொல்லிருக்காங்க. வெரி குட். அம்பரீஷ் கதை ரெண்டும் சொன்னாங்க. ஓகே ஓகே, அப்ப நிருகாமராஜா இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சணும்? நிருகாமராஜா இந்த மாதிரி பள்ளியா ரொம்ப வருஷமா இருந்தா என்ன தப்பு பண்ணினார்? அவர் நல்ல தான தர்மம் பண்றாராம், எல்லாருக்கும் தான தர்மம். அதுல வந்து பகவான் இன்வால்வ் பண்ணாம எங்கிட்ட எல்லாம் இருக்கு, எல்லாரும் நான் வந்து 100 மாடு தரேன் அப்படி இப்படி கொடுத்துட்டு இருந்தாரு. அதுல ஒரு தப்பு வந்து தெரியலையே, அந்த தப்பு எல்லாம் இப்ப உங்களுக்கு சொல்லி தெரியும். அதனால அவருக்கு சாபம் வந்து விட்டாங்க. 2 பிராமணர்கள் சபிச்சதுனால பள்ளியா மாறிட்டார். அவர் என்ன தப்பு பண்ணினார்? பகவான் இன்வால்வ் பண்ணாம அவர் பண்ணார். நிஷ்காம கர்மா பண்ணல, சகாம கர்மா பண்ணனால அவர் வந்து அந்த மாதிரி தப்பு வந்தோடனே அவருக்கு சாபம் பலிச்சு கொடுத்து. இதே நிஷ்காம கர்மாவை பண்ணியிருந்தா சாபம் போட்ட கூட பலிச்சிருக்காரு. அதனால நம்ம எப்பவுமே கேர்ஃபுல்லா இருக்கணும். என்ன நம்ம நினைக்கிறோம், நான் நல்லது தானே பண்ணினேன் அப்படின்னு நினைக்கிறோம், நான் நல்லது தானே பேசுறேன்னு. அடுத்தவா வந்து எந்த மாதிரி எடுத்துக்கிறான்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா அந்த மாதிரி செயல்பாடு பண்ணணும். ஓகே, ஐ திங்க் எஸ். ஹரே கிருஷ்ணா. நான் இதை வந்து க்ளோஸ் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் ஷேர்.